ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இந்த செஷன் முடியறப்ப கேளுங்க. நேத்து சாப்டர் இன்னைக்கு இது உங்களுக்கு நல்லா கிளாரிட்டியா புரியும். ஏன்னா இது எல்லாமே சம்மரி தான் இன்னைக்கு படிக்க போறது. பெரிய சாப்டர். மாதாஜி, ஐ காட் மை சர்டிபிகேட் மாதாஜி. அத பார்த்தேன். கிரேட். எல்லாருமே நீங்க உங்க சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மாதாஜி நானும் டவுன்லோட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹலோ காயத்ரி மாதாஜி ஆல்ரெடி சர்டிபிகேட்டே வாங்கிட்டாங்க. எல்லாருமே வந்து சர்டிபிகேட் வாங்கிட்டாங்க. சாப்டர் நேத்து நீங்க சொன்ன உடனே நான் குவிஸ் பண்ணனால எனக்கு என்னமோ தெரியல, எல்லாம் 10 out of 10 வந்துருச்சு. ஓகே, ஆக்சுவலி அது சம்மரி தான் மாதாஜி. எல்லா சாப்டர்தும் நீங்க ஆராமா பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஆனா இந்த குவிஸ் ஒரு குவிஸும் அட்டென்ட் பண்றப்போ நான் அந்த புத்தகத்தை, அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ், தமிழ் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா அந்த டேர்ம்ஸ் எல்லாம் எனக்கு அப்படியே மெமரைஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. கிரேட். புது டேர்ம்ஸ் எல்லாம் கத்துக்கிறது நிறைய. கிரேட் மாதாஜி, கிரேட். எங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நான் ஷேர் பண்ணிருக்கேன். இஃப் எனிபடி இஸ் இன்ட்ரஸ்டட், Facebook லிங்க் நான் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க மாதாஜி. நிறைய பேர் உங்க Facebookல நீங்க போடுங்க, so that so people will, so அங்கதான் நிறைய பேர் வராங்கன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியல. சர்டிபிகேட் போட்டு லிங்க் ஷேர் பண்ணலாமா மாதாஜி? நோ ப்ராப்ளம். சர்டிபிகேட் இல்லம்மா, இது நான் Facebookல நம்மளது அட்வர்டைஸ்மென்ட் இருக்கு, வீடியோ. ஓகே மாதாஜி. சோ நீங்க நம்ம இஸ்கான் மங்களூரு அதுல போய் செக் பண்ணீங்கனாலே உங்க Facebookல அங்க இருக்கும். சோ அந்த Facebook லிங்க் கூட நாங்க வந்து போட்டுருக்கோம். அத நம்ம ஷேர் பண்ணிட்டா போதும். ஷேர் பண்ணாலே அவங்க அதுல போய் பண்ணிக்குவாங்க. ஓகே மாதாஜி, தேங்க் யூ. எஸ். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹெட் கூட நான் ஷேர் பண்ணிருக்கேன், அவங்களும் என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்க. தேங்க் யூ, கிரேட். ஃபுல் பீப்பிள் கூட. சரி, நீங்க எல்லாம் இன்டைரக்டா சேவை பண்றீங்கன்னு அர்த்தம். So when you are sharing to somebody, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ட்டு தமிழ்ல ப்ராவர்ப் இருக்கு இல்லையா? சோ அதனால நீங்க என்ன இந்த என்ன சொல்லுவாங்க, வீடு பேரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, இந்த நான்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எங்கேயா சங்கல்பம் பண்ணும்போது வரும் இல்லையா? கர்மம் என்பது நாம் செய்யக்கூடிய கர்மத்துக்கு. அர்த்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், கர்மகாண்டா மோட்ல வேலை செய்யறது. அப்புறம் வந்து இந்த நெக்ஸ்ட் இதுவும் அதே மாதிரிதான். தர்ம என்பது தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ. தர்மம் என்பது இந்த சத்துவகுணத்துல செய்யக்கூடிய செயல்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்தம் என்பது ரஜோகுணத்துல செய்யக்கூடிய செயல்கள், அதாவது கர்மகாண்டா மோட்ல செய்யறது. அதுக்கப்புறம் காம என்பது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் செய்யக்கூடியது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல. அப்புறம் மோக்ஷம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இது 4. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த உலகத்துல வந்து நாம என்ன நன்மைகள் பெற்றோமோ அது பிரத்தியாருக்கும் இன்னொருத்தருக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ணும் பொழுது அது அதை விட பெரிய கைங்கரியம் எதுவுமே கிடையாது மாதாஜி. மவுத் டு மவுத் தான். எங்க ஸ்கூல் பேரண்ட்ஸ் கூட கேட்டாங்க. ஓகே, அவங்களுக்கும் ஷேர் பண்றேன். குட். லைக் அவங்களோட சில்ட்ரனை ஜாயின் பண்றதா இருந்தா. கரெக்ட். 3 பேட்ச் இருக்கு மாதாஜி. காலையில 6, மத்தியானம் 4, அப்புறம் நைட் 7 மணிக்கு இருக்கு. சில்ட்ரன்ஸ் கூட கொடுங்க, டீச்சர்ஸ் யார் வேணாலுமே கொடுங்க நீங்க. நாட் an issue. Thank you. Yes. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நான் எல்லாரையுமே மியூட் பண்ணிடுறேன் நான், ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வரும். கலைவாணி மாதாஜி, இவங்க கிருஷ்ணா பிரபு வந்தா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே மாதாஜி. எஸ். ஸோ
மோட்ச சந்நியாச யோகம். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா கர்மம், ஞானம் மற்றும் இது என்னது பக்தி, இது மூணுத்தினுடைய சாராம்சமும் இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம் நம்ம. ஸோ துறவரத்தின் முழுமை. துறவு என்பது என்ன என்றால், சன்னியாசியா இருக்கிறவங்க எல்லா செயல்களையுமே துறப்பார்கள். ஆனா நம்ம சம்சாரியா இருக்கிறவங்க பலன்கள், செய்கின்ற செயல்களினுடைய பலன்களை துறக்கின்றோம். இதுதான் வித்தியாசம். கர்ம சந்நியாசம், கர்ம யோகம். ஸோ இந்த ரெண்டு இதுலயுமே நம்ம வந்து பார்க்கணும். மோட்ச சந்நியாச யோகம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டீட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம செஷனுக்குள்ள போறோம். இந்த 18 நாள் ப்ரோக்ராமும் நல்லபடியா நடக்கிறது என்றால் அவர்களுடைய கருணை இல்லாம நாம இந்த செயலை செய்ய முடியாது. அவர்களுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நமஸ்காரங்களை சேவிச்சுட்டு நம்ம வந்து செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நாம பார்த்தது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்புகள் உடையவர்கள், அவர்களுடைய வழிபாட்டு முறைகள் பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் ஸோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கேட்டாரு. அதுக்கு பகவானும் சொன்னாரு, அவர்கள் தன் கற்பனைக்கேற்றார் போலதான் வழிபாட்டு முறைகளையும் சாஸ்திரங்கள் பிரகாரமும் இருக்காது அப்படிங்கிறதையும் பகவான் சொன்னாரு. மேலும் 3 அதாவது பாத்தீங்கன்னா 3 குணங்களுக்கு ஏற்றவாறு வழிபாட்டு முறைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொன்னாரு. ஒரே நிமிஷம். హలో, నేను సెషన్ ఉన్నాను, స్టార్ట్ చేసుకున్నాను. బాయ్. ஸோ வழிபாட்டு முறைகள் 3 குணங்களுக்கு ஏற்றவாறு எப்படி இருக்கும். ஸோ சத்வ குணத்துல இருப்பவர்கள் தேவர்களை வணங்குவார்கள், சுத்த சத்வம் இருப்பவர்கள் தான் பகவானை வணங்குவார்கள். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களை வந்து வணங்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோ குணத்தில் இருப்பவர்கள், தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் வணங்குவார்கள். ஸோ நாம வந்து இந்த ரஜோ குணத்துல இருப்பவர்கள் செய்யக்கூடியது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தமஸ் குணத்துல இருப்பவங்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரியான இதெல்லாமே செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட வழிபாட்டு முறை, அவங்களுடைய நம்பிக்கை அதன் மேலதான் இருக்கும். அப்புறம் உணவு முறைகள் 3 குணங்களுக்கு ஏற்றவாறு சாத்விக உணவு ரசமுள்ளவையாக இருக்கும், நல்லா தேவையான கொழுப்பு சக்தி மிகுந்ததாக இருக்கும். நம்ம உடலுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி உணவு வகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நார்மலா வீட்டுல ஒரு வெஜிடேரியன் ஃபுட் என்ன செய்வோமோ அது, அதோட பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பாலினுடைய அதனுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பால்ல வந்து தயிர், அப்புறம் வெண்ணெய், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஸோ அது சாப்பிட்டாக்கா நம்ம வயிறுலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாந்த தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய இயல்புகளை பார்த்தோம். அதனுடைய ஃபுட்ஸ் வகை, அதாவது எரிகின்ற உணவு வகைகள், உலர்ந்த உணவுப் பொருட்கள், மிகவும் காரம், புளிப்பு, அதாவது ஒரு பர்டிகுலர் டேஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்டா இருக்கக்கூடியது தான் அவங்க வந்து விரும்புவாங்க. அவ்வாறு சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வயிறுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உபாதைகள் இல்லையா. ஸோ அவங்க அந்த வயிறு நல்லா சாந்தமா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய அவுட்கம் கூட, நம்ம பேசுறக்கூடிய பேச்சு செயல்கள் எல்லாமே வந்து சாந்தமாக இருக்கும். வயிறுல வந்து நம்ம என்ன விதமான உணவு சாப்பிட்றோமோ அதனுடைய இம்பாக்ட் வந்து நம்ம உடல் முழுவதுமே இருக்கும். நம்ம அதை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வெஜ்ஜு இதுலேயே சாப்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள நல்ல இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. நீங்க இதை வந்து எங்கேயாவது அனலைஸ் பண்ணுங்க. நமக்கு மந்த புத்தி வர்றதே வந்து இன்டைஜஸ்டபிளா இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மந்த புத்தியை தான் நமக்கு வரும். ஸோ அதே மாதிரி தமஸ் குணத்துல இருப்பவர்களுடைய உணவு வகைகள் எல்லாத்தையுமே, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திண்டத்தகாத உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து ஊசி போனது, அதுக்கப்புறம் ரொம்பவே ஆறி போன உணவு, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சரை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி உணவு வகைகள் எல்லாம் சாப்பிடும் பொழுது நாம தாம்சிக் நேச்சர்ல எலிவேட் ஆயிடுவோம். ஸோ சாக்ரிஃபைசஸ் இன் 3 modes, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தியாகங்களை தான் நம்ம வந்து இப்போ யக்னங்களாக நம்ம வந்து செய்கின்றோம். சத்வ குணத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா லோக கல்யாணத்திற்காக செய்வார்கள். அது கடமை, பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி, பிரிஸ்கிரைப்டு டியூட்டின்ட்டு செய்வாங்க. அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரத்துக்காகவும் தற்பெருமைக்காகவும், ஸோ அடுத்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த செயல் செய்கின்றோம் என்று காட்டிக்கொள்வதற்காகவும் செய்வார், இல்லைன்னா சுய புலன் திருப்திக்காகவும் செய்வார்கள். ஸோ அந்த யக்னத்துல வரக்கூடிய பலன் வந்து நமக்கு ஏதோ பெரிய லாபம் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து செய்யக்கூடியது, பலன் நோக்கு செயல்கள்ல வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து இதுதான் சாஸ்திரம் என்பது தெரியாது, சாஸ்திர விதிகள் என்பது தெரியாது. அவர்கள் கற்பனைக்கேற்றவாறு ஏதோ ஒண்ணு செய்வாங்க. தங்களையும் வருத்தி கொண்டு அடுத்தவர்களுக்கு வந்து இன்னலை விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் செய்யறது. அப்படிப்பட்ட இதுதான் செயல்பாடுகள் தான் அவர்கள் செய்வார்கள். நெக்ஸ்ட் வந்து கைங்கரியங்கள், 3 விதமான கைங்கரியங்கள், தவங்கள். ஆஸ்டாரிட்டி என்றாலே தவங்கள். ஸோ இந்த 3 விதமான தவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் தவம், மனத்தவம், அதுக்கப்புறம் வாக்கு தவம். ஸோ உடல் தவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பெரியவர்களுக்கு, தாய் தந்தைக்கு, அப்புறம் குருவுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கடவுளுக்கு, இவங்களுக்கு எல்லாமே எப்பொழுதுமே நமஸ்காரங்கள் செய்வோம். இது வந்து உடல் தவம். ஸோ அதே மாதிரி இந்த உடலை வந்து இட் ஹாஸ் ஒரு கட்டுப்பாடுல வைக்கிறது இல்லையா, தன்னிச்சையாக, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த அந்த விதிமுறைகளை எல்லாம் மீறி, சாஸ்திர விதிகளை எல்லாம் மீறி நம்ம செயல்பட மாட்டோம். இப்ப பிரம்மச்சரியம் இருக்கணும்னாக்கா பிரம்மச்சரியம்லயே இருப்பாங்க. அவங்க வந்து கிரகஸ்தனா இருக்கும் பொழுது, ஒரு ஃபேமிலியில இருக்கும் பொழுது மனைவியை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனைவியாக பாவிப்பார்கள். வேறு பிற பெண்களை வந்து தாய் என்னும் அந்த இதுலதான் பார்ப்பாங்க. ஸோ அந்த கட்டுப்பாடுகள் வந்து நியமங்களை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. வனப்பிரஸ்தில பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இந்த புலனுகர்ச்சி செயல்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுபட்டு ஆன்மீகத்துல வந்து மேல் நோக்கி செல்வார்கள். சந்நியாசம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலியோட இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா விட்டுடுவாங்க. பந்தம் என்றால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அவர்களுடைய செயல்கள் இருக்கும். ஸோ ஃபேமிலி பீப்புள் கிட்டயே வந்து நாம் அவங்களுக்கு செஞ்சுமே அவங்க நமக்கு இப்ப செய்யணுமேன்ற எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. அன்பு பாராட்டுவதில் மட்டும் அவர்களுடைய பந்தத்தை வச்சுருப்பாங்க. மிச்சம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவங்களுக்கு இருக்காது. தட் இஸ் கால்ட் அஸ் டிட்டாச்மெண்ட். அது நன்மையனா இருக்கட்டும், தீமையனா இருக்கட்டும், எதிலுமே அவர்கள் வந்து பற்றுதல் இருக்காது. ஸோ இது இந்த நிலை வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்கள்ல இந்த உடல் தவம், இப்போ உடல் தவம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து வாக்கு தவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை துன்புறுத்தாத பேச்சு, அஹிம்சையா அந்த சுபாவம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நன்மையை தரக்கூடிய பேச்சு, நமக்கு மாத்திரம் இல்ல அடுத்தவர்களுக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையை பேசுதல், இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்கு தவமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். மனதுதான் நமக்கு எல்லாமே ப்ராப்ளம் இல்லையா. மனதை கட்டுப்படுத்தினாலே எல்லா புலன்களையுமே கட்டுப்படுத்தலாம் இல்லையா. ஸோ அந்த மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தன் போக்குல விட மாட்டாங்க. ஸோ அவர்கள் மனது எல்லாமே வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்கு வந்து சமர்ப்பணம் அவங்களது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ இந்த 3 விதமான தவங்கள் வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ் குணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க எல்லாத்தையும் பார்த்தோம். சேரிட்டி தானங்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்படி வழங்குவார்கள். சத்வகுணத்தில் இருப்பவர்கள் தகுதியான நபருக்கு தகுதியான இடத்தில் தகுதியான அந்த வேலையில கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க டைம்ல நற்காரியங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்கள் வழங்குவது சத்வகுணத்தில் இருப்பதாகும். அது ஆனா செய்யக்கூடிய அந்த தானத்துல எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா விளம்பரத்துக்காகவோ இல்லை வேண்டா வெறுப்பாகவோ பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தானங்கள் இருக்கும். அவங்களுக்கு பிடிக்காமலே வந்து இது வந்து தானம் கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு இதுக்காக வந்து அவர்கள் கொடுப்பார்கள். நெக்ஸ்ட் வந்து தாம்சிக்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தகுதியற்ற நபருக்கு தகுதியற்ற செயலுக்காக அவர்கள் வந்து செய்யக்கூடிய தானங்கள், அதாவது தர்மமா அதர்மமானு தெரியாதவங்க அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாம ஒருத்தர் வந்து இன்டாக்சிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு வந்து தானம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், போதைக்கு அடிமையாகி இருக்கிறவர்களுக்கு போகட்டும் அவன் கேட்கிறான்னு கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடிய தானம் அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். ஸோ இதுதான் நம்ம ஓம் தத் சத்ன்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லா செயல்களையுமே செய்யும் பொழுது அது பகவானுக்கு போய் சேர்கின்றது. அப்சல்யூட் ட்ரூத், பரபிரம்மத்துக்கு சென்று சேர்கின்றது. இன்னைக்கு நாம படிக்க போறது ஃப்ரீடம் ஃப்ரம் த பாண்டேஜ் டு கர்ம யோகா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பந்தங்களிலிருந்து விடுபடுறது கர்மயோகத்தின் மூலியமாக எவ்வாறு அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். 5 விதமான ஃபேக்டர்ஸ், அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து இந்த பிரகிருதி, அதுக்கப்புறம் வந்து இந்த மனசு, செயல் தூண்டுகிற கர்மம், இது எல்லாத்தையுமே நம்ம அதை பத்தி எல்லாம் படிக்க போறோம். 3 குணங்களோட நம்ம எப்படி நம்மளுடைய எதெல்லாம் நமக்கு அது மேப்பிங் ஆகுதுன்றத எவாலுவேஷனும் நம்ம வந்து ஒரு 18வது ஸ்லோகத்துல இருந்து 40வது ஸ்லோகத்து வரைக்குமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பியூரிஃபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மம்,
அதாவது ஒருத்தர் தன்னுடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போறோம். ஒரே நிமிஷம். ஓகே, பிரம்மன் பிளாட்ஃபார்ம் பியூரிஃபிகேஷன், அதாவது ஆத்ம சுத்தி. நம்ம வந்து எந்த வர்ணத்தை சேர்ந்து எந்த ஆசிரமத்துல இருக்குமோ அதனுடைய கோட்பாடுகளை செய்யும் பொழுது நாம எந்த அளவுக்கு வந்து ஆன்ம சுத்தி ஏற்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை பற்றி படிக்க போறோம். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், அதுதான் வந்து ரகசிய அறிவு. அதாவது நாம யார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அந்த ஆத்ம சுத்தி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம சமாதி நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போறோம் பயிற்சிகள் மூலியமாக. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜா எங்க சொல்லியிருக்காங்க. பியூர் பக்தி யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல நம்ம செய்யறது. இந்த பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானியும் கர்மயோகியா இருக்கிறவங்க, அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் செய்யறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மன் பிளாட்ஃபார்ம் அடைகிறாங்க. ஆனா இந்த பியூர் பக்தி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்வத்தில இருந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி, அதுல போயிட்டு பகவானுக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். ஸோ கன்க்ளூஷன். எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அத அஷ்டதசோத்யாயக மோக்ஷ சந்நியாச யோகக அர்ஜுன உவாச சந்நியாசஸ்ய மகாபாகோ தத்வம் இச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ச ரிஷிகேச பிரதக்கேசி நிஷூதன. ஸோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து கேட்கின்றார், தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒருத்தர் தன்னுடைய செயல்கள் பலன்களை தியாகம் செய்வதும், அதே மாதிரி சந்நியாசத்தில் இருப்பவர்கள் அனைத்தையும் துறக்கக்கூடிய அதனுடைய பலன்களை பற்றியும், அதனுடைய நோக்கம் என்ன. ஸோ நாம செயல்களின் பலனை துறக்கின்றோம், அதனுடைய நோக்கம் என்ன. அதே மாதிரி சந்நியாசத்துல இருக்கிறவங்க வந்து எல்லாத்தையுமே துறக்கிறாங்க, அதனுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன் சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து கேட்கின்றார். கேசி என்னும் அசுரனை கொன்றவர், அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைட்ல குதிரை உருவத்தில் இருக்கக்கூடியது வந்து ஒரு அசுரன், கேசி என்பவன். அவனை கொன்றதால் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு கேசவா அப்படிங்கிற ஒரு நாமமும் உண்டு அவருக்கு. எஸ், ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பலத்யாகம் பிரகுஸ்த்யாகம் விசேஷனஹா. எஸ், இப்ப வந்து பகவான் சொல்கின்றார், ஜெட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம். அதாவது சந்நியாசம் என்பது என்னன்னாக்கா இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த செயலா இருந்தாலுமே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதை முழுவதுமாக துரத்தல். ஃபார் எக்ஸாம்பிள் சந்நியாசத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியத்தை பூணுகிறார்கள், அவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் கிடையாது, குழந்தைகள், அதுக்கப்புறம் அது ரிலேட்டடா குழந்தைகள் இருந்தாலே அவங்கள நல்வழியை எடுத்துட்டு போகணும், அவங்களுக்கு தேவையானது செய்யறதுக்காக நம்ம வந்து பொருள் ஈட்டணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்திகள் செய்யணும், வீடு மனை இதெல்லாமே வந்து நமக்கு சேர்க்கணும் இல்லையா. ஒரு பேசிக் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு கூட நம்ம வந்து சம்பாதிக்கணும். இதெல்லாமே வந்து ஃபுல்லா வந்து அதுல இருந்து அவங்க வந்து விலக்கப்பட்டவர்கள். ஸோ இதெல்லாமே ஜட ஆசைகள் தான். இது எல்லாமே நாம் எல்லாருமே இப்போ ஒரு வீடு வாசல் எல்லாமே இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஜட ஆசைகள்ல ஒன்று. ஆனா அதை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எந்த ப்ராப்ளம் கிடையாது. தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது அடுத்தவர்களுடைய ஷேரை கூட நாம வந்து அபகரித்துக் கொள்கின்றோம் என்று அர்த்தம். சோ ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதையும் தியாகம் என்று அழைக்கின்றார்கள். ரெண்டாவது செய்யறது வந்து நாம் எல்லாருமே ரெண்டாவது பார்ட்டு தான் செய்ய முடியும். ஆனா முற்றும் துறந்த முனிவர்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஜட ஆசைகள் எல்லாத்தையுமே துறத்தல். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம் என்று அழைக்கப்படுகின்றது. எஸ். தியாஜம் தோஷவத் இதய ஏக கர்ம பிராகுர் மனிஷானா யஜ்ஜதான தப கர்ம நத்யாஜ்யம் இதி சாபரே. எஸ். எல்லாவித பலநோக்கு செயல்களை தோஷமாக எண்ண வேண்டும் எப்பொழுதுமே. ஏன்னா அது நமக்கு தோஷம் எதற்காக என்றால் அதனுடைய விளைவுகளை நாம தான் வந்து சந்திக்கின்றோம். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதனுடைய விளைவுகளுக்கு நாம பந்தப்பட்டு விடுகின்றோம். சோ அது தீமையாக ஒரு பாவ செயலாக இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு தோஷம் இல்லையா? ஏன்னா அந்த தோஷத்தை நம்ம வந்து கண்டிப்பா நிவர்த்தி பண்ணிக்கணும்னாக்கா அந்த மாதிரி பாவ செயல்களும் நாம செய்யாம இருந்திருக்கணும். சோ பலநோக்கு செயல்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம பந்தனத்தை ஏற்படுத்துவது. சோ அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு தோஷம். அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்களும் அறிவிக்கின்றார்கள். இருப்பினும் யாகம், தவம் மற்றும் தானம் இது மூன்றுமே வந்து துறக்கவே கூடாது. ஒருவர் செய்யக்கூடிய யக்ஞங்களும் சரி, தவங்களும் சரி, அப்புறம் தானங்களும் சரி, இதை வந்து ஒருவர் எப்பொழுதுமே துறக்க கூடாது. நாம் எல்லாருமே ஒவ்வொரு உயிர் வாழியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய வாழ்க்கையில் யக்ஞங்கள் என்பது செய்ய வேண்டும், தானங்கள் என்பது செய்ய வேண்டும். அதே மாதிரி தவங்கள், அதாவது உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இந்த மூன்றுமே அவர்கள் செய்ய வேண்டும். சோ இதனுடைய பலன் என்ன? இதை என்ன சில சாதுக்கள் கூறுகின்றனர். எதுக்கு நம்ம இதை துறக்க கூடாது, அப்படி கைவிடக்கூடாது என்றால் ஒருவருடைய இருப்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்துவது இந்த மூன்று தான், யாகம், தானம் மற்றும் தவம். சோ ஈவன் மகாத்மாக்களை கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம திருப்தி செய்ய கொடுக்கக்கூடியது வந்து இந்த யாகங்களும் தானங்களும் தவங்களும் தான். அதனால்தான் நம்ம எக்காரணத்தை கொண்டு இதை வந்து கைவிட கூடாது. எஸ். 18.5 வாசிங்க மாதாஜி. யஜ்ஜதான தப கர்ம நத்யாஜ்யம் காரியம் ஏவ தத் யஜ்ஜோதானம் தபஸ்சைவ பவானினி மனிஷானாம். எஸ். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியமே. உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மகாத்மாக்கள், ரிஷி, முனிகள் எல்லாருக்குமே கூட பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு தூய்மைப்படுத்துகின்ற செயலாகும். அதனால லைஃப்ல நாம் என்னைக்குமே யாகத்தையோ தானத்தையோ தவத்தையோ விடக்கூடாது. சோ இங்க ரைட் சைட்ல பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்தி, அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய மனைவி அதாவது தக்ஷன் வளர்த்த அந்த யக்ஞம் தான். சோ அவன் வந்து தீவிரமான விஷ்ணு பக்தன். சோ ஆனா இந்த பக்தி ரசாமிர்த சிந்துல கூட சொல்லியிருக்காங்க, தேவர்களை வந்து நாம வந்து என்னைக்குமே வந்து இழிவுபடுத்தக்கூடாது. சோ பகவான் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்றது வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் நம்ம இல்லையா? சுப்ரீம் என்றால் உயர்ந்த ஆளுமை, பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பர்சனல் ஃபார்ம்ல வந்து நம்ம வந்து கடவுளை வந்து பார்ப்பதால், சோ அந்த இதுல பார்க்கும்பொழுது ஹி இஸ் த காட் ஹெட். அதாவது பாத்தீங்கன்னா கடவுளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தலையாக இருக்கக்கூடியவர் வந்து நம்ம பகவான் அப்படின்னும் பொழுது அவர்களால் பாத்தீங்கன்னாக்கா அவரால் படைக்கப்பட்ட பிற தேவர்கள், அதாவது பிற கடவுளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து என்னைக்குமே வந்து இழிவுபடுத்தக்கூடாது. சோ அவர்களுக்கும் நாம வந்து கண்டிப்பாக வந்து அந்த ரெஸ்பெக்ட் கண்டிப்பா கொடுக்கணும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா தக்ஷன் செய்தது தவறு. சோ அவர் சிவபெருமானுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்பெக்ட் கொடுக்கல, அதாவது மருமகனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்டும் கொடுக்கல. அதனால பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து அந்த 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 யாகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்தியும், எந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அந்த அவர் பாத்தீங்கன்னாக்கா ஆடுனுடைய தலைதான் வச்சிருப்பாங்க, அவரோட தலையே துண்டிக்கப்படுகின்றது. சோ வித்தவுட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யாகம் நிறைவேறணும்னாக்கா அதனுடைய உறவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து முழு மனதோட நம்ம வந்து பங்கேற்று செய்ய வேண்டிய ஒரு காரியம் இல்லையா? அங்கே உதாசீனப்படுத்தப்பட்டதால் என்னாச்சுன்னாக்கா அது அந்த யாகமே வந்து நிறைவு பெறாம போகக்கூடிய சூழ்நிலை வந்தது. சோ யாகம் வந்து முழுமை அடையவில்லை என்றால் சோ அதனுடைய பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னாக்கா சோ சிவபெருமானே வந்து அந்த
அவருக்கு வந்து அந்த ஆடுனுடைய தலையை வச்சுதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த யக்னத்தை வந்து முடிக்கிறாங்க. சக்தியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உடலை விட்டு செல்கின்றார். சோ அந்த அவிர்வாகமும் கடைசியில பாத்தீங்கன்னாக்கா நம்ம எம்பெருமானும் வாங்கிக்கிறார். சோ இந்த ஸ்டோரி பெரிய ஸ்டோரி, இது எனக்கு ஃபுல்லா சொல்றதுக்கு எனக்கு டைம் கிடையாது. பட் சோ யக்ஞங்கள் வந்து கண்டிப்பாக ஒருத்தரை வந்து உத்தமமான நிலைக்கு எடுத்து செல்கின்றது. ஆத்ம திருப்தி, ஆத்ம சுத்தி கொடுக்கறது வந்து யக்ஞங்கள். நம்ம வீட்டுல கூட ஒரு கணபதி ஹோமம் செஞ்சோம்னாக்கா அன்னைக்கு வந்து ஃபுல்லா நம்ம ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜியோட இருப்போம். இது ஒரு சிம்பிளான ஒரு யாகம். நம்ம ஒன்றும் பெரிய ஆஸ்டாரிட்டிஸ் கூட பண்றது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பக்தி கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஹையஸ்ட் லெவல் பக்தி வந்து எல்லாருக்குமே வர்றதும் கிடையாது இல்லையா? அந்த பரவச நிலையில போறது யாரோ ஒருத்தருக்கு 2 பேருக்கு தான். ஒரு நார்மலா ஒரு வேதங்கள் பிரகாரம் சாஸ்திரங்கள் பிரகாரம் ஃபாலோ பண்ற சாதன பக்தி தான் நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுலயே வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு ஆன்ம திருப்தி கிடைக்கிறது. ஸோ யாகங்கள், தானங்கள் மற்றும் தவங்கள் இது என்னைக்குமே நம்ம வந்து துறக்க கூடாது, கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். எஸ் 18.6 வாசிங். एतान्य अपि तु कर्माणि चङ्गं त्यक्त्वा बलानि च कृत्वा यानिति मे पाता निश्चितं मदम् उत्तमम्. இத்தகு செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய பலன்களை பற்றி இந்த ஸ்லோகத்துல சொல்கின்றார். அனைத்து பற்றுதலிலிருந்தும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய காரியங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய அந்த உத்தம நிலையை நம்மளால அடைய முடியும். மனசுல எப்படி நம்ம பற்றுதல் இல்லாம நம்ம எப்படி செய்யறது, எப்படி நம்ம அந்த பலன்களை துறந்து விடுவது அப்படிங்கிற அந்த யோசனை எல்லாம் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பக்தியில போகும்பொழுது உங்களே நீங்க மறந்துடுவீங்க. இது எவ்ரி ஒன் கேன் ரியலைஸ் திஸ். அந்த இடத்துல போயிட்டு சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா கடவுளுடைய விக்கிரகத்தை பார்த்த உடனே ஒன்லி கையெடுத்து கும்பிடணும்னு மட்டும் தான் தோணும். ஸோ இது நம்ம நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். எதையுமே கடவுள்கிட்ட கேட்கணும்னு கூட தோணாது. தட் இஸ் த ரைட் திங். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்ய வேண்டியது. அவர் மேல வெறும் பக்தியை மட்டும் தான் செலுத்தணும். ஸோ அந்த நிலைக்கு நம்ம வந்து போகிறது வந்து அங்க பாத்தீங்கன்னா பற்றுதலே கிடையாது. ஸோ பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா குவைட் ஆப்போசிட் டு த அட்டாச்மெண்ட்ஸ். அதாவது இந்த பௌதிக இயற்கை மேல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஆப்போசிட் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான். அதனால நம்ம பக்தியை செய்தால் இதெல்லாம் தானா நம்ம வந்து நம்மளை விட்டு விலகுகின்றது. ஸோ நம்மளுடைய இணைப்பே வந்து பகவானோட மட்டும்தான். ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே துணை யாருன்னா பகவான் ஒருத்தர் தான். ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பகவான் ஒருத்தர் தான் பாத்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்குமே துணை. ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த பந்தங்கள் இந்த ஜென்மத்துல இருப்பாங்க. அடுத்த ஜென்மம் நம்ம எங்க பிறப்போம், யார் நமக்கு உறவா இருப்பாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம கர்மங்கள் தான் அதை டிசைட் பண்ணும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பந்தத்தை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட பகவான் கைங்கரியம் நினைச்சுட்டு செஞ்சு நம்ம கடமைகளை முடித்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளணும். அது ஒண்ணுதான் நம்மளுடைய இலக்கு. சோ எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். சோ அதாவது நாம செய்யக்கூடிய கைங்கரியங்கள் அனைத்துமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளாக இருக்கலாம், பகவானுடைய கைங்கரியமாக இருக்கலாம். எந்த ஒரு பக்தி செயலா இருந்தாலும் அதுல பலனை எதிர்பார்க்க கூடாது. சோ சிவபெருமானையே நம்ம வணங்குறோம்னா கூட அவர்கிட்டயும் போயிட்டு நம்ம வந்து பிசினஸ் டீலிங்ஸ் பண்ணக்கூடாது. பக்தி மட்டும்தான் செலுத்தணும். ஹி இஸ் த ஹையஸ்ட் டிவோட்டி. அதாவது சிவபெருமான் சதா சர்வகாலமும் தவம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதாவது அந்த தியான நிலையிலே உட்கார்ந்துருப்பார். சோ யார் மேல தியானம் பண்ணிட்டு இருக்கார்? மகாவிஷ்ணு மேலதான் அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கிறது. சோ நம்ம பகவானுடைய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னாக்கா 64 மெஜாரிட்டி வைபவங்கள் இருக்குன்னாக்கா அதுல 55 வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானுக்கு இருக்கு. சோ ஹி இஸ் த ஹையஸ்ட் டிவோட்டி ஆஃப் மகாவிஷ்ணு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அவருக்கு நாம கண்டிப்பாக அந்த வந்தனைகள் வந்து செய்யறது வந்து மரியாதை கலந்து செய்ய வேண்டும். சோ நாம ஒன்லி இந்த அத்தாரிட்டி அதை இக்னோர் பண்றது அதெல்லாம் செய்யக்கூடாது. சோ நார்மலான ஒரு எறும்புக்கே வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து ஜடபாரதர் கதர்லயே பார்த்தோம் நம்ம இல்லையா? சோ அவர் மன்னர் ரகுகுணனுடைய பல்லக்கை தூக்கி செல்லும் பொழுது அவர் கோணல் மொனலா போறாரு. எதுக்குன்னா அந்த உயிருக்கு நம்ம அந்த இத்தினூண்டு உயிருக்கு கூட நம்ம அவ்வளவு வேல்யூ கொடுக்கும் பொழுது நம்மளை விட பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய எந்த தேவதையா இருந்தாலுமே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கும் நாம மரியாதை என்பது கொடுக்க வேண்டும். சோ அந்த எப்பவுமே அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. ஆனா உயர்ந்த ஆளுமை என்பது நம்ம பரமபுருஷ பகவான். ஏன்னா அவர்தான் அனாதியானவர், அவர்தான் அவர்களை படைத்தார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாமே கடமையாதான் செய்யணும் நம்ம.
ஸோ பக்தி கலந்து செய்யணும், ஆனா வறண்ட மனசோட செய்யக்கூடாது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையான ஈடுபாடு இருக்காது. ஸோ அதனால நம்ம வந்து விரக்தி என்ற நிலைக்கு சென்று விடுவோம். அதனால வந்து எப்பவுமே பக்தி கலந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு பாசம் பரிவு கூட நம்ம ஒரு பக்தியோட செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து ஸ்வீட்னஸ், பக்தி இஸ் ஈக்குவல் டு ஸ்வீட். அது நம்ம எப்பவுமே அதனுடைய மீனிங்கே வந்து ஸ்வீட்னு வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம இப்போ வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், அதாவது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். ஸோ 18.7, 8 and 9 3 ஸ்லோகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா 3 குணங்கள் வைச்சு அது வந்து 3 ஸ்லோகங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ தமஸ் குணத்துல இருப்பவர்கள் தன்னுடைய கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றுவார்கள், அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை எவ்வாறு அவர்கள் ஏற்று செய்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பவர்கள் வந்து தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அவர்கள் எவ்வாறு ஏற்று செயல்படுவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த 3 ஸ்லோகங்கள்ல இருக்கிறது. ஸோ அறியாமையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா எது கடமை அல்ல அப்படிங்கிற அந்த டிஃபரன்சியேஷன் கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு பர்டிகுலர் ஸ்லேயல்ல வந்து ஈடுபட்டு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி குதிரைக்கு கடிவாளம் கட்டி இந்த பக்கம் அங்க பக்கம் பார்க்காதோ அதே மாதிரிதான் அவர்கள் தன்னுடைய வழிபோக்கிலே அவர்கள் சென்று விடுவார்கள். இப்ப பாத்தீங்கன்னாக்கா போதைக்கு அடிமை ஆகியிருப்பவர்கள் குடிச்சிருக்கிற வரைக்கும் தூங்கிட்டேதான் இருப்பாங்க. எழுந்து நடமாடினா கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது அவர்களால் எவாலுவேஷனே பண்ண முடியாது. ஏன்னா இன்டெலிஜென்ஸே வேலை செய்யாது அவங்களுக்கு. மீண்டும் இன்னொரு வாட்டி குடிச்சிட்டு தூங்க வேண்டியதுதான். இது சதாசர்வ காலம் பாத்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டி ஆஃப் த டைம் அவங்க தூக்கத்திலே தான் கழிப்பார்கள். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள். நெக்ஸ்ட் மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா பயத்தினால பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய கடினமான சூழ்நிலைகளை அது எதிர்கொள்ள முடியாமல் பாத்தீங்கன்னாக்கா அவங்களால வந்து எல்லா கடமைகளுமே அவங்களால செய்ய முடியாது. ஸோ அவங்களால எது முடியுமோ அது மட்டும் தான் செய்வாங்க. அவங்களால அந்த டிஃபிகல்ட்டி இல்லாத செயல்கள் மட்டுமே அவங்க செய்வாங்க. பயம் இருக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோ குணத்தில் இருப்பவர்களுடைய இது. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் குட்னஸ். அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் வந்து தங்களை பாதிக்கக்கூடிய செயலாக இருந்தாலுமே அது கடமை என்று வரும்பொழுது அதை ஏற்றுண்டு செய்வாங்க. ஸோ ரஜோகுணத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா அவங்களுக்கு பாதகம் வரக்கூடிய செயல் அவங்க வந்து கடமையாகவே கருத மாட்டார்கள். அவங்களுக்கு எது நன்மையோ அதை தான் அவங்க வந்து எடுத்து நிறுத்து நல்ல வெற்றியாக வாகை சூடுவார்கள். ஆனா அவங்களுக்கு பாதகமா இருக்கும்னாக்கா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து அந்த செயலை வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. இவன் தோ இட் இஸ் எ பிரிஸ்கிரைப்டு டியூட்டியா இருந்தாலும் பயத்தினால அந்த தோல்வியை வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திக்கக்கூடிய மனப்பக்குவம் என்பது அவர்களுக்கு இருக்காது. நெக்ஸ்ட் 13th and 14th ரெண்டு வாசிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. பஞ்சை தானி மகாபாகோ கர்ணானி நிபோதமே சாங்கேய கிருத்தாந்தே ப்ரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானாம் ததா கர்த்தா காரணம் ச ப்ருதிக்விதம் விவிதாஸ்த ப்ருதிக்ஷேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம். இப்ப இந்த ரெண்டு ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா இந்த செயல்கள் அனைத்துமே அதாவது கர்மங்கள் அனைத்துமே நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அதாவது பாத்தீங்கன்னா வேத அந்தம், அதாவது வேதாந்தம் இயற்றியதும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் தான். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு ஃபார்முலாஸ். வேதாந்த சூத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எல்லா வேதங்களுடைய சம்மரி ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சிருக்கிறது. ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் என்ன சொல்லியிருக்கார், செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு நமக்கு விதிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நிறைவேற்றுவதற்கு 5 காரணங்கள் உள்ளன. ஒரு உயிர் வாழிக்கு பாத்தீங்கன்னாக்கா 5 காரணங்கள், அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சித்தையே சர்வ கர்மனாம், அதாவது பாத்தீங்கன்னா அனைத்து காரியங்களும். ஸோ அது என்னன்றது வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் சொல்கின்றார். செயலுக்கான இடம் நம்ம 13th chapter பார்த்தோம் இல்லையா. ஸோ ஒரு உயிர் வாழியினுடைய செயலுக்கான இடம் எதுனாக்கா அவனுடைய உடல் தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கஷேத்திரம். அதே மாதிரி செயல்படுபவன் யார், அந்த உடலுக்கு ஓனர்ஷிப்பா இருக்கக்கூடிய அந்த உரிமையாளன், அவன் வந்து கஷேத்திரஜன். அப்புறம் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் தனித்து செயல்படுகின்றானா, இந்த சூக்ஷ்ம உடல் தான் செயல்படுகின்றது இல்லையா. அதோட இந்த புலன்கள்
பல்வேறு புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்கள், இந்த 15ம் வந்து பாத்தீங்கன்னா அதோடு சேர்ந்து குணாதிசயங்களும் சரி மனமும் சரி செயல்பட ஆரம்பிக்கின்றது. ஸோ இதெல்லாமே வந்து அதுக்கேற்றவாறு இன்டெலிஜென்ஸும் நம்ம அப்ளை பண்றோம் இல்லையா? ஸோ பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள், நாம வந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஆக்ஷன்ஸ் பர்ஃபார்ம் பண்றோம் இல்லையா? ஒரு பர்டிகுலர் ஏதோ ஒரு செயல்படணும். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணத்துக்காக பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டே இருக்கோம்னாக்கா சிலதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஓகே இந்த இதை வந்து நம்ம வந்து மளிகை சாமான் இப்படி பிளான் பண்ணலாம், இல்ல துணிமணி இப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஏன் இந்த மாதிரி ஒரு இதுக்கே வந்து மல்டிபிள் டைரக்ஷன்ல நம்ம வந்து எடுத்துட்டு போகக்கூடாது? ஸோ அதனால பல்வேறு தரப்பட்ட முயற்சிகள் என்பது கர்மங்கள். ஸோ நாம வந்து எக்ஸிக்யூட் பண்றோம். நம்ம வந்து இறுதியாக பரமாத்மா, நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பரமாத்மா உட்கார்ந்து உள்ளுக்குள்ள நமக்கு எல்லாமே நம்ம செய்யறதுக்கு எல்லாமே நல்வழி காட்டுறார். ஆனா நம்ம அதையும் மீறி நம்ம ஏதாவது தவறு செய்தாலும் அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்காந்து அனுமதிச்சுட்டு இருப்பார். ஏன்னா நாம நல்ல வழியை காட்டும் போது எடுத்துக்காதப்போ he has given the free will to act according to our குணாஸ். ஸோ குணங்களாலே நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பது பகவானுக்கும் தெரியும். ஏன்னா நாம மாயையில் கட்டுண்டவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் நாம வந்து குணங்களே செயல்படுகின்றன அப்படிங்கிற ஞானமே நமக்கு இல்லாம நாம நல்ல வழி தெரிஞ்சா கூட நமக்குன்னு பிடிச்ச எந்த வழியோ அதுலதான் நாம செல்கின்றோம். சோ செயலுக்கான இடம் என்பது இந்த உடல் கஷேத்திரம். செய்பவன் யார்? கஷேத்திரஜன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சூக்ஷ்ம உடல்ல இருக்கக்கூடிய புலன்கள். சோ இவை அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா செயலுக்கான 5 காரணங்கள். ஒரு செயல்படுகிறது என்றால் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கர்மத்தை நாம செய்கிறோம் என்றால் இந்த 5ம் தான் மூல காரணம் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். எஸ், தத்ரைவம் சதி மாதாஜி இருக்கீங்களா? கர்த்தாரமாத்மனாம் கேவலம் துய்யஹ பஷ்யத் கிருத புத்தித்வாந்தசா பஷ்யதி துர்மதிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 5 காரணங்களை கருதாமல் நானே செயல்படுகின்றேன். ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா ஐ எம் த டூயர், ஐ எம் த என்ஜாயர் அப்படின்னு ஒருத்தர் வந்து நினைக்கிறாங்க என்றால் உண்மையிலே அவனுக்கு வந்து ஞானம் இருக்கின்றது, அவன் அஜ்ஞானத்தில் இருக்கின்றான் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளணும். தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன், ஐ எம் ஒன்லி டூயிங் திஸ் ஒர்க் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. சோ என்ன நடக்கிறது என்பதையும் வந்து அவர்களால வந்து புரிந்து கொள்ள முடியாது. இந்த புலன்கள் தான் செயல்படுகின்றது, இந்த மனம்தான் அதுல லயிக்கின்றது, இந்த கர்மங்கள் வந்து நாம மனசுல இருந்து வரக்கூடிய இந்த ஆசைகள் அதோடு இந்த குணாதிசயங்களோட இருந்து நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சோ உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மாவும் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுமதி வழங்கி கொண்டிருக்கின்றார். சோ இது எல்லாமே இந்த உடல்ல தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம் அப்படிங்கிற எல்லாமே வந்து நமக்கு அந்த ஞானமே இருப்பது கிடையாது. சோ நான் தான் செய்யறேன்னு சொல்லிட்டு உடல் ரீதியாகவே நம்ம ஐடென்டிஃபை, ஜீவன் என்பவன் இருக்கின்றான் அப்படிங்கிற ஜீவாத்மா ஒன்று இருக்கின்றது என்ற ஞானமும் அவர்களுக்கு இருக்காது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல, அதாவது இன்டெலிஜென்ட் பர்சன் கிடையாது அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். ஞானம் நேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தி ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வேணா கொடுத்துருங்க. ஓகே, கர்ம சம்க்ரஹ. ஓகே, வாசிக்க சொல்லுங்க அவங்கள. மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து வாசிங்க. ஓகே, நீங்க மியூட் ஆயிடுங்க மாதாஜி, பேக்ரவுண்ட் நாய்ஸ். ஞானம் நேயம், அறியப்பட வேண்டிய பொருள் நேயம். அதாவது நம்ம வந்து ஆத்மா என்பதை அறிந்து, நான் உடல் அல்ல என்று தெரிந்து கொள்வது ஞானம் இல்லையா? அறிவு, அறியப்படும் பொருள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர்வாழினுடைய அறிவு, அறியப்படும் பொருள் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா, அறிபவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா, ஜீவாத்மா பரமாத்மா மற்றும் அறிவு, இந்த மூன்றும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை தூண்டுபவை. ஸோ அதாவது இன்வோக்கிங் த, அதாவது ஒரு செயல் வந்து செய்கின்றது என்றால் அதனை வந்து அதனுடைய கிரியேஷன் ஆஃப் த கர்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா தூண்டுவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், செயல்கள், செய்பவன் ஆகிய மூன்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலை உண்டாக்குவது,
தூண்டுவது என்பது பாத்தீங்கன்னாக்கா இன்வோகேஷன். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரியேஷன் ஆஃப் த ஜாப் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 ஒரு மனிதனுடைய புலன்கள், அதாவது அவன் செய்யக்கூடிய கர்மம், அதுக்கப்புறம் வந்து இந்த உடலுக்கு உரிமையாளன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சூக்ஷ்ம உடல் அவன் தான், அதாவது மனம் அவன் தான் பாத்தீங்கன்னாக்கா இங்கே மனதை தான் நம்ம வந்து செய்பவனாக ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா மனம் தான் எல்லாத்துக்குமே காரணம். அவன் தான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே செய்கின்றான். ஸோ இவன் செயலை உண்டாக்குபவன் அவன். ஆனா அதை வந்து செயலை உண்டாக்கிட்ட பிறகு அது மேல வந்து தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போகும்பொழுது அறிவு அப்ளை பண்ணி இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் அந்த செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தூண்டுறது, அதாவது இன்வோகேஷன் பண்றது, ஸ்டார்ட் பண்றது வந்து அவங்க தான். ஸோ இப்போ வந்து நீங்க உங்களை நீங்களே எவாலுவேஷன் செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ 3 மதிப்பெண்கள் என்றால் சத்துவகுணத்துல இருக்கீங்கன்னா 3 மதிப்பெண்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரஜோகுணத்துல இருந்தீங்கன்னாக்கா 2 மதிப்பெண்கள் போட்டுக்கோங்க. தமசிக்ல இருந்தாக்கா 1 மதிப்பெண் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்க ஆட் பண்ணிக்குவீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்னொன்னா நம்ம வந்து வாசிக்க போகின்றோம். விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? 19, 20, 21, 22 ஞானம் கர்ம மாதாஜி நான் கர்த்தாத்ரி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணாபேதத பிரயோச்யதே குணசங்யானி யாதவச்ரணுதான்யபி சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈட்சதே அவிபக்தம் விபக்தேஷு தஞானம் வித்தி சாத்வீகம் பிரத்யேவ து யஜ்ஞானம் நான பவான் பிருதுக் விதான் வேதி சர்வேஷு பூதேஷு தஞானம் வித்தி ராஜசம். யத்து கிருத்தஸ்னவ தே கஸ்மின் கார்யே சக்தமைதுகம் அதத்வார்த்தவ தல்பம் சா தத்தாமச முதாஹ்ருதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் 19th ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னாக்கா, இந்த பௌதீக இயற்கையில் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, அதாவது சத்வம் ரஜஸ் மற்றும் தமசிற்கு ஏற்ப அறிவு செயல் செய்பவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மம், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் செய்பவன் வந்து இந்த உடலுக்கு உரிமையாளனா இருக்கக்கூடியவன், இங்கே மனதுதான். சோ இந்த 3மே பாத்தீங்க அவற்றில் 3 வகைகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கார். தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பகவான். சோ இந்த 3 ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுடைய இயல்புகள் எப்படி, 2வது ரஜோகுணம், 3வது தம்சிக் குணம். சோ உயிர்வாழிகளில் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் எல்லாருமே இண்டிவிஜுவல் இல்லையா? அதாவது ஒவ்வொருத்தருமே தனித்துவம் வாய்ந்தவர்கள் தான். என்னை போலவே இன்னொருத்தர் இருந்தாலும் நம்ம 2 பேரும் பக்கத்துல நின்னா கண்டிப்பா வேறுபாடு இருக்கும். ஸோ தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவங்கள மாதிரி சிமிலரா இருக்காங்கன்னு நினைக்கிறான். ஈவன் ட்வின்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா சில வேறுபாடுகள் கண்டிப்பாக இருப்பாங்க. சோ எண்ணற்ற உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் எல்லாருமே யூனிக் தான் இந்த உலகத்துல. அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை, நம்ம உருவத்துலதான் நம்ம வந்து டிஃபரெண்டா இருக்கும். ஏன் எப்படி உருவத்துல நம்ம டிஃபரெண்ட் ஆகுறோம்னாக்கா, நாம் எந்த கர்மங்கள் செய்தோமோ, என்ன உணர்வுகளோட நாம இந்த ஒரு உடலை விட்டு சென்றோமோ அதற்கேற்றாற் போலதான் ஒரு உடல் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருடைய கர்மங்கள் வந்து அவரவர்களுக்கே சார்ந்தது. அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து யுனிக்கா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து 100% கிடையவே கிடையாது இந்த பௌதீக இயற்கையில. ஆனா ஆத்ம ரூபத்துல நம்ம எல்லாருமே ஒரே ரூபம் தான். அதுல எந்த ஜெண்டர் வேரியேஷன் எதுவுமே கிடையாது. சோ அதுதான் அந்த மாதிரி ஒரு ஞானத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கின்றாரோ அப்படிப்பட்ட அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல இருக்கக்கூடிய அறிவாகும் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு, 20th ஸ்லோகத்துல. சோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம், சோ ஆனா அவன் அந்த அறிவை புரிஞ்சுக்கணும்னாக்கா அந்த ஆத்ம அதாவது ரூபத்தை அவர்களால் உணர்ந்திருக்க வேண்டும். சோ அந்த நிலைக்கு அவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்க வேண்டும். அப்பதான் அவங்களுக்கு வந்து அது புரியும். எதையுமே நம்மளால உணர முடியாம நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் இல்லையா? கண்ணால் கேட்கறதும் காதால கேட்கறது எல்லாமே போய் அதே, ஆனா நம்மளால அதை வந்து ரியலைஸ் பண்ணும் பொழுது மட்டும்தான் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். சோ அந்த உணர்வை யார் ஒருவர் வந்து புரிந்து கொள்கின்றார், எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ அப்படிப்பட்ட அறிவு பாத்தீங்கன்னாக்கா
சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த குணா, அதாவது ஒரு ஆத்ம ரூபமும் டிஃபரெண்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாகும். சோ அவங்களுக்கு வந்து ஆத்ம ரூபத்துல எல்லாரும் ஒரு போலதான் இருக்காங்கன்ற அந்த ஞானமும் வந்து அவர்களுக்கு இருப்பதில்லை. அந்த அறிவோ ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி இவங்களுக்கு எதுவுமே புரியாது. நீங்க எவ்வளவு ஞானத்தை போதிச்சாலும் அவங்களுக்கு புரியாது. ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு, அதான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்ன தெரியுமோ அது மட்டும்தான் அவங்க, அதே எல்லாமாக தட் இஸ் ஒன்லி த லைஃப், அதுதான் என்னுடைய ஜீவனம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த அற்பமான அறிவு பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவங்களுக்கு ஆன்மா உடல் இந்த எல்லாமே டிஃபரன்சியேஷன் எதுவுமே தெரியாது. நெக்ஸ்ட் நிஹதம். நிஹதம் சங்கர் இருக்கீங்களா மாதாஜி? 23ங்களா மாதாஜி? 23, 24, 25. நியதம் சங்கரகிதம் அராகத்வேஷத்கிருத அபல பிரசேன கர்ம யத்தத் சாத்வீகம் உச்யதே யத் காமேஷு ந கர்ம ச சங்கேகரேன வா குண கிரியதே ச பகுலாயசம் தத் ராஜசம் உதாஹ்ருதம் அனுபந்தம் ஷயம் இம்சாம் அனபேஷ்ய சௌபௌருஷம் மோகாத் அப்ரேய கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜட இயற்கை படி பாத்தீங்கன்னாக்கா 3 வகையான செயல்கள், சோ அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்கள் எப்படி அப்படிங்கறத வந்து பார்க்க போகின்றோம். அது எப்படி எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இது இப்படிதான் செய்யணும்ன்றத வந்து நம்ம வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகக்கூடிய இது ஒழுங்குபடுத்தப்பட்டு, பற்றின்றி, அதாவது பலன்கள் மேல் பற்றின்றி, விருப்பு வெறுப்புமின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை செய்வதால் அதுல விருப்பம் நாட்டம் ஜாஸ்தியாவோ இல்லை அதன் மேல் பாத்தீங்கன்னாக்கா வெறுப்பாகவோ நம்ம செய்யக்கூடாது. பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ, சோ எந்த விதமான பலனையுமே எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. 2வது பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து பலன் நோக்கு செயல்கள், அதாவது தர்ம அர்த்த என்பது இதுக்குதான் நம்ம சொல்லணும். எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது பலநோக்கு செயல்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புலன் இன்ப செயல்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஜோகுணத்துல வரக்கூடியதுதான். ஆசைகளை திருப்தி செய்வதற்காக நமக்குன்னு வரக்கூடிய ஆசைகள் எல்லாத்திலுமே திருப்தி செய்யறதுக்காக பெரும் முயற்சிடும், நல்ல கடினமான உழைப்பு, சோ அது முயற்சி, விடாமுயற்சி இதெல்லாமே செய்வாங்க. அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தின் செயலாகும் என்று கூறப்படுகின்றது. 3வது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல், அதாவது தாம்சிக் நேச்சர் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கும்னா அவர்களுடைய கர்மங்கள் எதிர்கால பந்தத்தையும், அதாவது ஃபியூச்சர் எப்படி இருக்கணும்ன்ற அந்த யோசனையே இருக்காது. இப்ப நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் தான் நமக்கு அடுத்த பிறவி என்னன்றதே நிர்ணயிக்கும். பிறவி இருக்கா இல்லையா, அப்படி இருந்தா நம்ம வந்து மீண்டும் மனித பிறவியா இல்ல மிருக பிறவியா, எதுவுமே நாலேஜ் இருக்காது இவங்களுக்கு. எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும், அதாவது இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷம் மட்டும்தான், சுகதுக்கம் மட்டும்தான். அடுத்தவர்களும் கஷ்டப்படுறாங்களேன்ற அந்த இதெல்லாமே அவங்களுக்கு ஏறவே ஏறாது. ஸோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, ஸோ எந்த ஒரு ஸ்கிரிப்சர்ஸையும் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சதா சர்வகாலம் இந்த மாயை உலகத்துல கட்டுண்டிருப்பவர்கள், இதுவே நித்தியமான உலகம், இந்த உடலாலே பாத்தீங்கன்னாக்கா ஐடென்டிபிகேஷன் ஆத்ம ஞானம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மயக்கத்தில், இந்த மாயை என்னும் அந்த இதுல வந்து கட்டுண்டு மயக்கத்தில் வந்து செயல்படுகின்றார்கள். அத்தகைய செயல் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. எஸ், 26ங்களா மாதாஜி? எஸ், 26, 27, 28. முக்த சங்கோ நகம் வாதி திருத்ய உத்சாக சமன்விதः சித்ய அசித்யயோர் நிர்விகாரா கர்த்தா சாத்வீக உச்யதே ராகி கர்ம பல பிரேசே லுப்தா இம்சாத்மகோ சுசி
हर्षसो कान्वितकर्ता रजसा परिकृतिता अयुक्त प्राकृत सदाप्ता सडो नैष्कृतो कोलच विषादि दीर्घसूत्र च कर्त तामस उच्यते. எஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா போன ஸ்லோகத்துல வந்து 3 குணங்கள் இருப்பவர்களுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும்னு பார்த்தோம். ஆனா 3 குணங்களில் இருப்பவர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பதை நாம் இங்க பார்க்க போகின்றோம். சோ எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு, அகங்காரமின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் ஈகோ, ஸோ நாம ஐ எம் த கிரேட், ஐ எம் த டூயர் அப்படிப்பட்ட ஒரு இது கிடையாது. உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் அந்த செயலினுடைய விளைவு எவ்வாறு இருந்தாலுமே அது வந்து நல்வழியா நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கே பாதகம் வரக்கூடியதாக இருந்தாலும், ஆனா நமக்கு விதிக்கப்பட்ட கடமையாக ஆகிவிட்டால் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை தவறாமல் ஏற்று நடத்தக்கூடிய அந்த மன உறுதி இருக்கும் அவங்களுக்கு. வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்கள் மேல் பற்றுக்கொண்டு, ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், பலன் மேல பற்றுக்கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இந்த துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நம்ம எந்த தீய பழக்கத்தையும் கூட பாத்தீங்கன்னாக்கா மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும். ஆனா பொறாமை என்னும் அந்த குணத்தை மற்றும் நாமளா அதை விடுத்தா மட்டுமே அது நம்மளை விட்டு விலகி செல்லும். இந்த ஒரு இதுக்கு மட்டும் நமக்கு சொல்யூஷனே கிடையாது. பாகவதத்துல நம்ம வந்து படிக்க போகும்போது சில பிரசங்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இதை கேட்கும் பொழுது இந்த குணத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த விலக்குமே கிடையாது. அந்த உயிர் வாழியே வந்து நினைச்சு விட்டா ஒழிய அந்த குணத்தை நம்ம வந்து எந்த ரூபத்திலுமே மாற்றி அமைக்க முடியாது. பேராசையை கூட நம்ம வந்து விட்டுறலாம், ஆனா பொறாமையை வந்து நம்மளால விட முடியாது. சோ எப்பொழுதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி, அதாவது பாத்தீங்கன்னா மனதளவுல தூய்மையே கிடையாது. இன்பத் துன்பங்களால், இன்பம் இருந்தா அகங்காரம், துன்பம் இருந்தா உலகத்திலேயே அவர் ஒருத்தர் தான் வந்து கடினமான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு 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 டெமான்ஸ்ட்ரேஷனே பண்ணிடுவார். அந்த அளவுக்கு என்னை விட கவலையான மனிதர் இந்த உலகத்துல கிடையாது அப்படிங்கிறது. அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மூன்றாவது, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திரங்களே உங்களுக்கு புரியாது, அவர்கள் செய்வது சாஸ்திர விதிகள் பிரகாரமா இல்லையா என்பதை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அவர்கள் தனக்கு என்ன இருக்கோ அந்த பாதையில அவர்கள் வந்து சென்று கொண்டிருப்பார்கள். சோ ஞானம் இருக்காது, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் எதுவுமே பண்ண மாட்டாங்க. பௌதிகவாதியாகி, அதாவது இந்த லோகமே இந்த பிரபஞ்சமே நித்தியமானது அப்படிங்கிற அந்த நினைவு உண்டு. ஆன்மீகத்தனத்துக்கு அவர்களால் போக முடியாது. பிடிவாதக்காரன், அதாவது ரொம்ப அடமெண்டா இருக்கிறது. ஏமாற்றுபவன், பிறரை ஏமாற்றக்கூடிய செயல்கள் புரிபவன். பிறரை அவமதிப்பதில் நிபுணன், அதாவது பாத்தீங்கன்னா அடுத்தவர்களை வந்து குறை சொல்லி அவர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய இதுல நேச்சர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் த நம்பர் 1. சோம்பேறியாகவும் எப்பொழுதுமே வருத்தம் தோய்ந்தவனாகவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த முகமே ஜென்ரலாவே இந்த இன்டாக்சிகேஷன்ல இருக்கிறவங்களுடைய அந்த உடல் ஸ்ட்ரக்சரே பாத்தீங்கன்னாக்கா யூ வில் பி ஏபிள் டு ஈஸிலி மேக் இட் அப். அது வந்து ஒரு ஆரோக்கியமான உடலாகவே இருக்காது இல்லையா? எப்பொழுதுமே ஏதோ ஒரு கவலை தோய்ந்த முகமாக தான் இருக்கும். மற்றும் காலம் தாழ்த்துபவன், நாளைக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்றவங்கள நம்ம என்னைக்குமே வந்து நம்ப வேண்டியதே இல்லை. ஏன்னா அவர் நாளை என்பது அவங்களுடைய லைஃப்ல வந்து கிடையவே கிடையாது. ஸோ தே வில் நெவர் டூ த ஒர்க் இஃப் தே போஸ்ட்போன் டு த டுமாரோ. நாளைக்கு நம்ம போஸ்ட்போன் பண்றோம்னாக்கா சதா சர்வ காலமும் தட் டே வில் நெவர் கம் ஃபார் தெம். ஸோ அப்படிப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குணாதிசயம் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், 29, 30, 31, 32. புத்திர்பேதம் த்ருதேசைவ குணஸ்த்ரிவிதம் ஸ்ருணு பிரேச்யமானம் அசேஷேன விருதக்வேன தனஞ்சய பிரவர்த்திம் ச நிவர்த்திம் ச கார்யா கார்யே பயாபயே பந்தம் மோக்ஷம் சயா வேத்தி புத்தி ச பாத்தா சாத்வீதி
यया धर्म अधर्मं च कार्यं च कार्यं एव च अयादवात् प्रजानाति बुद्धि च पार्थ राजसु अधर्मं धर्ममिधिया मन्येते तमसावृताः सर्वार्थतान् விபரீதாம்சः புத்திஷா பார்த்த தாமசி. அது பார்த்தா என்றால் அர்ஜுனனை குறிக்கின்றது. சாத்விகி இது சாத்வீகம், இது ராஜசம், இது தாமசம் அப்படின்ட்டு இந்த 3 ஸ்லோகத்துல வந்து சொல்கின்றார் பகவான். சோ மேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு, பகுத்தறிவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நுண்ணறிவை பத்தி நம்ம வந்து 3 குணங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றத பத்தி இங்க பார்க்க போறோம் பௌதிக இயற்கையில. சோ செய்யத்தக்கது எது, எதை செய்யலாம், எது செய்யக்கூடாது, அதுதான் பிரவிற்த்திம் நிவிற்த்திம். இதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி வேர்டிங்ஸ் நம்ம படிச்சிருக்கோம். பிரவிற்த்திம் என்பது என்னன்னாக்கா செய்யத்தக்கது, எது செய்யலாம், தர்மத்தின் பால் இருக்கக்கூடிய அனைத்துமே நாம வந்து செய்யலாம், அதர்ம செயல்களை எல்லாமே நாம வந்து தவிர்க்க வேண்டிய ஒன்று இல்லையா. சோ தர்மம் எது அதர்மம் எது அப்படின்ற அந்த டிஸ்கிரிமினேஷன், வேறுபாட்டை வந்து அறியக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் அந்த அறிவு வந்து நுண்ணறிவு. ஆக்சுவலி பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எந்த ஒரு செயலுமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக இருந்தால் அதை வந்து பயத்தினால் வந்து ஒதுக்கி விடக்கூடாது, அதை எதிர்கொண்டு நம்ம செய்யணும். அதனுடைய விளைவு என்ன இருந்தாலுமே, நமக்கே பாதகமா இருந்தாலும் அது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக இருக்கும் பொழுது பயப்படாம எடுத்துட்டு செய்யறது அது பயப்படத்தகாதது. பயப்படத்தக்கது எதுனாக்கா தவறு, ஒருத்தருக்கு தீங்கு இழைப்பதற்கு தெரியாம கூட வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. சோ அதுக்காக வந்து நம்ம தவறு இழைத்து விட்டால், நாம ஒரு தவறு செஞ்சிட்டோம்னாக்கா அதுக்கு கண்டிப்பா வந்து பயம் வரும் இல்லையா. சோ அந்த அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய அறிவு. எது பந்தப்படுத்துவது, அதாவது இந்த பௌதிக இயற்கையோடு நம்ம என்ன அளவுக்கு நம்ம ஒட்டின்னு இருக்கோமோ அது நமக்கு என்னைக்குமே வந்து பந்தப்படுத்தி கொண்டேதான் இருக்கும். எது விடுதலை அளிக்கக்கூடியது, ஆன்மீகத்துல போகும்போது மட்டும்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். சோ இந்த நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல இருக்கக்கூடிய அறிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ரெண்டுத்தினுடைய டிஃபரன்சியேஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேறுபாட்டை வந்து அறிய மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரிந்ததே தர்மம் அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடு. சோ இவங்களுக்கு வந்து இது தர்மம் என்று தெரிந்தால் கூட அந்த ஷார்ட்கட்ஸ்ல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா இதுதான் தர்மம் அப்படின்னு அடிச்சு பேசக்கூடிய அந்த இது உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தெரியும். தே ஹாவ் தட் ஃபியர் இருக்கும். இது அதர்மம் என்று தெரியும். அர்ஜுன் இப்ப இவங்க துரியோதனனே எடுத்துட்டாலும் அவன் ரஜோகுணத்தை சார்ந்தவன். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் தர்மவான்கள் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு நல்லா தெரியும். சோ அவனுக்கு தர்மம் என்பதும் தெரியும். ஆனா அவனுடைய ஆசை, இந்த குரோதம், பொறாமை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அந்த தர்மத்தின் மார்க்கத்துல செல்வதற்கு அவனுக்கு வழி கொடுக்கறதே கிடையாது. அதனால அவனுக்கு எது நன்மை என்று நினைக்கின்றானோ அதுவே தர்மமாக அவன் பரிபாலித்தான். அதுதான் அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய இயல்பாகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ். இதுக்கு துச்சாதனனே நம்ம வந்து எடுத்துக்காட்டு. அண்ணன் என்ன சொன்னானோ அதை பிளைண்டா எடுத்து செய்வான், அவ்வளவுதான். அவனுக்கு தெரிந்தது ஏன்னா அவனுடைய சமர்ப்பணம் அவனுடைய அண்ணன் இடத்துல. அவன் அறியாமையில இருக்கக்கூடியவன் தான். இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் ஏன்னு ஒரு கொஸ்டினே கேட்க மாட்டான். அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் அத்தகைய புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. கிருத்தயா தாரயதே மனஹ பிராணேந்திரியா கிரியாஹ. மாதாஜி இருக்கீங்களா? யோகே தாரயதே மன பிரணேந்திரிய கிரியகா யோகேன வியாபிசாரிண்யா திருதிசா பார்த்த சாத்வி. நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. எஸ் 34 35 மூணு மாதாஜி. எஸ் மூணு வாசிங்க மாதாஜி. 34 35 தர்ம காமத்தான் கிருத்யா தாராயதே அர்ஜுனா பிரசங்கேன பலாங்காங்ஷி திருதிசா பார்த்த ராஜசி.
யயா பயம் ஸ்வபன் சோகம் யயம் சோகம் விஷாதம் மதம் ஏவ ச ந விமுஞ்சதி துர்மிதா த்ருதி ச பாத தாமசி. எஸ், இதுவும் பாத்தீங்கன்னாக்கா சாத்விகத்துன்னு, அதுக்கப்புறம் ரஜஸ் மற்றும் தமஸ், அத பத்தி அதுல வந்து என்ன தீர்மானங்கள், ஒருவர் எடுக்கக்கூடிய டிசிஷன். ஸோ சத்துவகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய டிசிஷன்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், தாம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ், ஒரு செயலுக்கு டிசைட் பண்ணி இப்படிதான் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா. இந்த 3 குணங்கள்ல இருப்பவர்கள் எப்படி அந்த நிர்ணயங்களை வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ உடைக்க முடியாதது, அதாவது கண்டிப்பாக அவர்கள் ஒருத்தருக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணாங்கன்னாக்கா அதை வந்து கண்டிப்பாக அதை வந்து அந்த தீர்மானத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. இப்படிதான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணி எடுத்துட்டு போறாங்கன்னாக்கா அதுல இருந்து எந்த மாற்றங்களையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதுக்கப்புறம் யோக பயிற்சியில் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், அவர்கள் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா உடல்ல வந்து இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில் இருப்பார்கள். அதனால என்ன ஆகும், வாட் இஸ் த இம்பாக்ட் என்னன்னாக்கா மனசு, அறிவு, அதுக்கப்புறம் வந்து புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தத்தம் வேலைகளை வந்து ரைட் டைரக்ஷன்ல எடுத்துட்டு போகிறதுக்கு இந்த யோக பயிற்சிகள் வந்து உதவுகின்றது. மனம் மற்றும் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி, அதாவது பாத்தீங்கன்னா கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல், இது எல்லாமே வந்து சத்துவகுணத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேஸ்ட் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான அந்த தீர்மானத்திலிருந்து அவங்க என்னைக்குமே விலகி வரமாட்டாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின், அறம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சத்வம் ரிலேட்டட், பொருள் என்பது பாத்தீங்கன்னாக்கா ரஜஸ் ரிலேட்டட் இல்லையா. அதாவது அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேர், எப்படி நான் அப்பவே வந்து தர்ம அர்த்த காம மோக்ஷ அப்படின்னு சொன்னேனோ சாஸ்திரங்கள்ல சமஸ்கிருதத்துல, நம்ம தமிழ்லயும் பாத்தீங்கன்னாக்கா அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேர். சோ இது வந்து நம்ம வந்து தமிழ்ல சொல்றோம் இல்லையா. வீடு பேர் என்பது பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்தை தான் நமக்கு சொல்கின்றோம். சோ ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்று கொண்டுள்ளானோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தின் மீதும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து சந்தோஷம், ஸோ இந்த மாதிரியான இந்த 3 இதுல வந்து யார் ஒருத்தர் வந்து பற்றுதல், வீடு பேர் என்பதை பத்தி அது பெருசா அவங்களுக்கு கிடையாது. இந்த 3 இதுவே தர்ம அர்த்த காம, இது 3த்து மேலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு பற்றுதல். ஸோ தர்மம் செஞ்சா அந்த பலன்களும் நமக்கு வந்து புண்ணியங்களாய் சொர்க்கத்துக்கு போகலாம் இல்லையா. அதனால தர்மத்தின் மேல அடுத்து பற்றுதல் கொண்ட அவனே வந்து அத்தகு மன உறுதி உடையவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, அதாவது பாத்தீங்கன்னா கனவு, ஒருத்தருக்கு கனவு வருகிறது என்றால் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவு எப்பயோ ஒரு வாட்டி வர்றது டிஃப்ரெண்ட். ஆனா வந்து நம்ம டே டைம்ல நம்ம என்னென்ன செயல்கள் செய்தோமோ அதனுடைய அக்யூமுலேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நைட்ல நமக்கு வந்து இம்பாக்ட் இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள வந்து டிஃப்ரெண்டா இருப்பாங்க, வெளியில பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே சாதுவாகவோ இல்லை நல்ல மனிதரை போலவே இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவும் வந்து ஒரு சாடிஸ்ட் நேச்சர் கூட இருக்கும். சோ உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அத்தகைய மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த கனவு, அவங்களுக்கெல்லாம் இந்த கனவுல வந்து நமக்கு அந்த ஐடென்டிஃபிகேஷன் அவங்களே பண்ணிக்கலாம். ஸோ வாட் எவர் இஸ் கோயிங் இன்டர்னலி இன்சைட், நம்ம மனசுல வந்து என்னென்ன நடக்கிறதோ அதனுடைய இம்பாக்ட் நம்ம கனவுல தெரியும். இது வந்து நம்ம வந்து இதுதான் உண்மை. கனவுல வந்து மீண்டும் மீண்டும் நம்ம வந்து என்னத்தை நினைக்கிறோமோ ஹோல் டே அதனுடைய அவுட்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவுல வரும். ஸோ பயம், ஆனா எப்பயோ ஒரு வாட்டி வரக்கூடிய கனவு பாத்தீங்கன்னாக்கா அது டிஃப்ரெண்ட். பட் சதா சர்வ காலம் இன்னைக்கு படுத்த உடனே நமக்கு வந்து சினிமா போற மாதிரி நம்ம தூக்கத்துல ஏதோ நடந்துட்டே இருக்கும் இல்லையா. ஆனா அதை வந்து நம்ம எழுந்து வேற நம்ம சில சமயத்துல அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் கூட பண்ணுவோம் தூக்கத்திலேயே கூட. நம்ம வந்து அது நல்லதா இருந்தா ஓகே, ஆனா நம்மளுடைய தோற்றம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது வெளிப்புறம் நம்ம வந்து நம்மளை வந்து அடுத்தவர்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய தன்மை வேறவாக இருந்து நம்ம உள்ளுக்குள்ளேயே டிஃப்ரெண்டாக இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் ராங் ஆக்சுவலி. ஸோ கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், எப்போதுமே இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா போதையிலே இருக்கக்கூடியவர்கள் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாதவர்கள். இந்த நிலைகள் எல்லாமே அவங்களால கடந்து செல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அறிவற்ற மன உறுதி, அதாவது புத்தியே இல்லாத ஒரு உறுதி, மன உறுதி, அது தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது.
36, 37, 38, 39 மாதாஜி. சுகம் त्वयितानिं त्रिवितं शृणु मे परदर्शभ अप्यासात् रमेद यत्र तु कान्तं च निगच्छति यद्दत् अग्रे विषम् इव प्रणमामि हृदो बभं दत् सुगं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धि प्रसादजम् विषेन्द्रियजं योगात् यद्दत् अग्रो मृदोपमं परिणामे विषम् इव दत् सुगं राजसं संहृतं यत् अग्रे दासानुबन्धे च सुखं मोगणम् आत्मनः निद्रालस्य परमोदोत्तमं तत् तामसम् उदाहृतम्. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 36 ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்றால், இந்த பொருள் உலகத்தினுடைய அடிப்படையில இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு தத்தம், அதாவது ஹாப்பினஸ், மகிழ்ச்சியை வந்து எவ்வாறு நம்ம விளக்க போகிறோம் என்பது வந்து 36வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. சோ 3 குணங்களுக்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வம், ரஜசம், தமஸ்ல வந்து 37, 38, 39. சோ ஒருவருக்கு ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நன்மைகள் என்னைக்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கடினமான சூழ்நிலைகள். இப்ப நீங்க எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்டு மகா மந்திரம் சொல்லணும், காலையில எழுந்தணும், பிரம்ம முகூர்த்தத்துல எழணும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். இதெல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே நமக்கு மனசு உடல் எதுவுமே வந்து ஒத்து வராது இல்லையா? சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நமக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில பார்ப்போம். நல்லது எல்லாமே அப்படிதான். நன்மையான செயல்கள் வந்து செய்வதற்கு நமக்கு நிறைய தடை கற்கள் வரும். ஆனா அதை எல்லாமே மன உறுதியோடு எதிர்கொண்டு நம்ம வந்து கண்டினியூஸா செஞ்சோம்னாக்கா அதுவே நமக்கு பழகிவிடும். இறுதியில வந்து அது நமக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. சோ அப்படிப்பட்ட ஒரு அதுல வரக்கூடிய மகிழ்ச்சி வந்து சத்வகுணத்தை சார்ந்த மகிழ்ச்சி. சோ ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன் உணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். அதாவது தான் யார் அப்படிங்கிற செல்ஃப் ரியலைசேஷனுக்கு ஒருத்தரை வந்து எடுத்து செல்லக்கூடிய அத்தகைய சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நமக்கு வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமாவே செய்யும் பொழுது ஒருத்தர் சமாதி நிலைக்கு செல்லும் பொழுது அங்க பகவானோட அவர்களுடைய அந்த கனெக்டிவிட்டி அவங்க ஏற்படுத்திக்கும் பொழுது இந்த உடலே பாத்தீங்கன்னாக்கா துண்டிக்கப்படுகின்றது. லாஜிக்கலி, பிசிக்கலி இல்ல, லாஜிக்கலி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இணைப்பு ஏற்பட்டும் பொழுது அப்பொழுது அவர்கள் வந்து பேரானந்தத்தில் நிலைத்திருப்பார்கள். சோ அதுதான் வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். தன் உணர்வுக்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் வந்து சத்வகுணத்தில் இருப்பதாகும். எந்த சுகம் இது? 2வது ரஜஸ் பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கல் ஹாப்பினஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய, அதாவது ஃபாரின் காரு, அதுக்கப்புறம் பெரிய பங்களா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கும் பொழுது நல்ல செல்வந்தராக அதுல ஒரு என்ஜாய்மெண்ட், எல்லாமே பேசிக்கலி இந்த உடல் தான் சந்தோஷம் படுறது இல்லையா? ஆத்மாவுக்கு எந்த சந்தோஷமும் நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. ஆத்மாவுக்கு வந்து உணவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் தான். ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்யும் பொழுதுதான் ஆத்மா வந்து திருப்தி கொள்ளும், சந்தோஷப்படும். நாம் அதை தவிர்த்து இந்த பௌதிக செயல்களை நாம் ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது ஆன்மாவுக்கு நாம் எந்த ஒரு உணவும் வழங்குவது கிடையாது. சோ எந்த சுகம் புலன்களுக்கும் புலன் இன்ப பொருட்களுக்கும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் அது விஷமாகி விடுகின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலிக்கு தெரியாம நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அது வந்து இனிஷியலா அது வந்து நமக்கு வந்து அமிர்தம் போன்றுதான் இருக்கும். ஆனா இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அது நம்மளையே வந்து அழிவு பாதையில எடுத்துட்டு போய் விட்டுடும். அது இறுதியில வந்து நமக்கு விஷமாகி விடுகின்றது. அந்த சுகம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் வரக்கூடிய சுகமாகும். நெக்ஸ்ட் தமஸ் குணத்துல பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வை காண இயலாத, அதாவது தான் யார் என்பதே அவங்களுக்கு புரியாது. ஆத்மா, உடல் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மயக்கமாகவே இருப்பார்கள். பிளைண்டா வேலை செய்யக்கூடியவர்கள். உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் எப்பவுமே அந்த இன்டாக்சிகேஷன் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா போதையில பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் போதையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய சொர்க்கலோகத்துல இருக்கிற மாதிரிதான் இருக்கும் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாயையில் வரக்கூடிய சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர்ல வரக்கூடிய
சுகம். இந்த தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க 100% வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஜென்மம் என்பது அவங்களுக்கு விலங்கு இனம் தான். 100%. இது மாத்திரம் பகவான் 2-3 இடத்துல ஆல்ரெடி சொல்லியிருக்கார். இந்த இதனால எதுக்குனாக்கா இந்த பிறவினுடைய பயனே அவங்களுக்கு எதுவுமே தெரியறதே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கெட்ட சூழ்நிலையில தான் அவங்களுடைய எக்ஸிகியூஷன்ஸ், வேலைய கர்மங்கள் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே அவங்கள பந்தப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால மீண்டும் அவர்கள் கீழ் உலகங்களுக்கு தான் தள்ளப்படுவார்கள். அவங்க மேலும் வந்து இன்னொரு ஜென்மம் வந்து மனித வாழ்க்கை என்பது கிடைப்பது என்பது அவங்களுக்கு அரிதான செயல். எஸ், இப்ப எல்லாருமே உங்களை நீங்க எவாலுவேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் யாருக்கு 18 மார்க் கிட்ட வந்ததோ அவங்க சத்வகுணம், 12 மார்க் கிட்ட வந்திருந்தா அவங்க வந்து ரஜோகுணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். 6 மார்க் கிட்ட இருக்கிறோம்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர்ல இருக்கும். ஸோ நாம வந்து எலிவேட் ஆனாதான் உண்டு. ஸோ இங்க என்னென்ன சொல்லியிருக்காரு பகவான், அதை வந்து புரிஞ்சுண்டு நாம ஏத்துண்டு நம்ம வாழ்க்கையில நன்னிலை அடையணும் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணு. எஸ், 41, 42, 43, 44 நாலும் வாசிக்கிறேங்க மாதாஜி. 41ல இருந்துங்களா மாதாஜி? 41, 42, 43, 44. ब्रह्मण क्षत्रियपिशां शूद्राणां च परन्तपा कर्माणि विभक्तानि शुभावप्रभवै पुनैः समोदमस्तबक् सौसं शान्तिर्आर्जवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्म कर्म सुभावजं सौर्यं तेजो त्रुधिर्दाक्ष्यं युद्धे चाप्य बलायनं दानम् ईश्वर भावश्च क्षात्रं कर्म सुभावजम् कृषिको रष्य वाणिज्यं वैश्य कर्म सुभावजं परिसर्यात्मकं कर्म सूत्रस्याभि सुभावजम्. எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிரமங்கள், 4 விதமான வர்ணாசிரமங்கள். இந்த பௌதிக இயற்கையில வந்து 4 விதமான ஆசிரமங்களை, வர்ணம் கிடையாது ஆசிரமம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வந்து வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது சந்நியாசம். இதை பற்றி எல்லாம் வந்து இந்த சுபாவங்கள் அடிப்படையில நாம் எப்படி எடுத்துட்டு போக போறோம்ன்றது வந்து பார்க்க போகின்றோம். ஸோ அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு. அறிவு என்பது ஞானம், பகுத்தறிவு என்பது இன்டெலிஜென்ஸ், ஸ்கில்ஸ். நாம் இந்த உலகத்துல நாம தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஏட்டுக்கல்வியில நம்ம புரிந்து கொள்கின்றோம் இல்லையா, அது. ஆதிக்கம், ஆத்திகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில இருக்கக்கூடிய அந்த தன்மை ஆகிய இயற்கை தன்மைகள் பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். ஸோ இந்த ஆசிரமங்கள்ல இருக்கும் பொழுது நம்ம இந்த 4 ஆசிரமங்கள்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து சத்துவகுணத்துல இருக்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வைசியர்களும் சூத்ரர்களும் பாத்தீங்கன்னாக்கா வைசியர்கள் வந்து மிக்சர் ஆஃப் ரஜோ அண்ட் தமஸ், ஆனா சூத்ரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமசிக் நேச்சர்ல இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அமைதி என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து அவங்க வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த பக்குவம், செல்ஃப் கண்ட்ரோல் அவங்க கிட்ட என்னைக்குமே இருக்கும். தவங்கள், நம்ம இந்த 3 விதமான தவங்களை பற்றி பேசியிருக்கோம் இல்லையா, அந்த 3 தவங்களும் அவர்களிடத்தில் இருக்கும். தூய்மையாக இருத்தல், போத் உள்ளம் மற்றும் புறம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகம் மற்றும் புறத்திலையும் வந்து தூய்மையை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. சகிப்பு தன்மை, ஸோ அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே நமக்கு அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை சகிச்சுக்க கூடிய ஒரு மனப்பக்குவம். நேர்மையாக இருத்தல், ஞானத்தோடு இருப்பாங்க. இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அதாவது பாத்தீங்கன்னா நுண்ணறிவும் அவர்கள் இருக்கும். ஆத்திகத்தன்மை இருக்கும். இவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா இந்த இயற்கையான தன்மைகளில் பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் சத்திரியர்கள். சூரத்தனம், அப்புறம் வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பது, ஆளுமை, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகியவை அனைத்தும் சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ஸோ இதெல்லாமே இந்த ஜாப்ஸ் ப்ரொஃபைல், நம்ம எல்லாருமே எங்கேயாவது இப்போ இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து ஷேர் பண்றோம் இல்லையா, ஸோ இது வந்து ஜாப் ப்ரொஃபைல்.
ஒரு ஒரு வர்ணாசிரமத்துல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களுடைய ஜாப் ப்ரொஃபைல் இது, சத்திரியர்களுடைய ஜாப் ப்ரொஃபைல் இது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வைசியர்களும் சூத்திரர்களை பற்றி பார்க்க போகின்றோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களுடைய இயற்கையான செயல்கள், அதாவது ஜாப்ஸ். சூத்திரர்கள் சுபாவம் வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளிகள், ஏதாவது பாத்தீங்கன்னா உழைப்போர்கள். இவர்கள் எந்த செயலா இருந்தாலும் ஏற்று செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்திரர்களுடைய செயல்களாக கருதப்படுகின்றது. எஸ் 46 வாசிங்க மாதாஜி. யத பிரவர்த்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மனா தம் அப்யர்ச்ச சித்திம் விந்ததி மானவகா. எஸ், இந்த 4 விதமான வர்ணாசிரமங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இந்த சமுதாய பிரிவை அவர்தான் ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா? யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றுகின்றனோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்தவங்க தான் இல்லையா? சோ அவர்தான் விதை அளிக்கக்கூடிய தந்தை என்றும் நம்ம படிச்சிருக்கோம். யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அதாவது அருவமாக எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கின்றாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது பகவான் நமக்கு இது கொடுத்திருக்கார் அப்படின்னு ஏத்துண்டு அது பகவானுடைய கைங்கரியமாக நினைச்சு செய்கின்றார்களோ, அதாவது அந்த முறையில பகவானை வந்து வழிபடும் பொழுது மனிதன் பாத்தீங்கன்னாக்கா பக்குவத்தை அடைய முடியும். ஒருவர் பக்குவ நிலைக்கு வந்து செல்வது எப்படி என்றால், எந்த செயலா இருந்தாலும் இது நமக்கு பகவான் விதிக்கப்பட்ட கடமை அப்படின்னு ஏற்று நடத்தி செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பக்குவ நிலையை வந்து அடைகின்றார்கள். எஸ் 47 வாசிங்க மாதாஜி. ஸ்வேயான் ஸ்வதர்மோ விகுணத் பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் சுபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். எஸ், மற்றவரது கடமையை ஏற்று அதை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் நம்ம கடமையை வந்து செய்வது, ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிறர் கடமையை செய்வது நமக்கு வந்து நன்மையை பயக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இப்போ இது எதுக்கு சொல்றாருன்னாக்கா, அர்ஜுனன் வந்து சத்திரியன், அவன் போர் புரிய மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா அவனுடைய இயல்பு வந்து போர் புரிய வேண்டும். அவன் அந்த வர்ணாசிரமத்தை சார்ந்தவன். ஆனா அவன் சந்நியாசத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். பிராமணிக்கல் நேச்சர், சந்நியாசத்துல வந்து போகணும்னு நினைக்கிறான். அது தவறு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்லோகம். சோ மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, சந்நியாசத்திலையும் அவன் நல்லதான் செய்வான், ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு ஞானம் உண்டு. முறையாக செய்யாவிட்டாலும், இந்த போர்ல வந்து அவன் வெற்றி பெறாவிட்டாலுமே தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே, ஒரு போர் வீரனாக அவன் செயல்படுவதே சால சிறந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பகவான் சொல்றார். ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்ட கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது கிடையாது. சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து செய்யும் பொழுது அதனால் விளையக்கூட பாவங்கள் நமக்கு வந்து பந்தப்படுவதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜட்ஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூக்கு தண்டனை விதிக்கின்றார். ஒரு உயிருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கண்டிப்பாக மரணம் என்னும் அந்த தண்டனை கொடுப்பது வந்து நம்ம வந்து ஒரு விதத்துல பார்க்கும்பொழுது அவரை கொல்றதுக்கு நான் ஆர்டரே கொடுக்குறாரு இவரு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சோ அது வந்து பாவ செயலாகும் இல்லையா அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே அது அவருக்கு விதிக்கப்பட்ட கடமை. அதை அந்த கடமையாக அவர் செய்யும் பொழுது அந்த உயிரினுடைய அந்த அந்த தியாகத்தினுடைய பாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த தண்டையினுடைய அந்த பாவம் வந்து அவருக்கு வந்து சேர்வது கிடையாது. ஏன்னா அந்த உயிர் வாழி செய்த தவறுக்குத்தான் அவனுக்கு தண்டனை கிடைச்சது இல்லையா? அவன் இங்க தண்டனை கிடைக்கவில்லை என்றால் அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் அப்போ கண்டிப்பாக அந்த தண்டனை அவன் பெற்றுதான் ஆக வேண்டும். சோ ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது கிடையாது. அதே மாதிரி ஒரு டாக்டர் கூட வந்து ஆபரேஷன் வந்து செய்யறாருனாக்கா அவருடைய கடமை அது. ஆனா உயிர் பிழைப்பது பிழைக்காதது பகவானுடைய அனுகிரகத்துலதான். சோ அவருடைய முயற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு டாக்டரா அவர் வந்து தன்னுடைய கடமையை அவர் செய்ய வேண்டும். உயிர் பிழைத்தால் அது பகவானுடைய அனுகிரகம். சோ பிழைக்கவில்லை என்றால் டாக்டர் தான் நம்ம இவங்களை கொன்னுட்டாங்கன்ட்டு நம்ம நினைக்க கூடாது. சோ இது எல்லாமே வந்து கடமை. அதே மாதிரிதான் நீ போர் வீரனா இருக்க, இங்க உயிர் போவான்னு நினைச்சிட்டு நீ வந்து எஸ்கேப் ஆக முடியாது இல்லையா? உயிர் கொல்லப்பட போர் முனையில போயிட்டு போர் புரியாம போறது என்பது தவறு இல்லையா? அங்க வந்து இரக்கம் என்பது வேஸ்ட். அததான் வந்து பகவான் இங்க சொல்கின்றார். 49 வாசிங்க மாதாஜி.
சசக்த புத்தி சர்வத்ர சிதாத்மா விகத ஸ்வரூபகா நைஷ்கர்ம சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. எஸ், சுய கட்டுப்பாடு உடைய செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த நாக்குக்கு தான் நம்ம செல்ஃப் கண்ட்ரோலே பண்ணணும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது என்ன பேசும்னே நம்மளால சொல்ல முடியாது. இதனால ஒரு பெரிய பிரளயம் கூட வர்றதுதான் இல்லையா? ஒரு சின்ன விஷயத்த வந்து நம்ம ஈஸியா எடுத்துட்டு போனோம்னா அங்க எந்த இஷ்யூமே வராது. ஆனா ஒரு சின்ன விஷயத்தையே நம்ம வந்து பூகம்பம் பண்ணி பெரிய ரகலைய கூட நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி திஸ் டங் இஸ் அ மேஜர் எனிமி. எதை பேசணும், அரிச்சு டு கண்ட்ரோல் த ஸ்பீச், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் பற்றற்று எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், அதாவது ஒரு அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பௌதிக இதுல இருந்து நம்ம வந்து விலக்கிதான் இருக்க வேண்டும். ஆனா எவ்வளவு நாட்கள் நம்ம வந்து, அதாவது இறுதி வரை நம்ம ஒரு 60, 70 வயது 80 வயது ஆனா கூட இந்த பௌதீக இயற்கை மேல நம்ம வந்து பற்றுதல் வளர்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அது நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்பட்டு விடுகின்றோம். அதுக்கு எல்லாமே கட்டுப்பட்டு விட்டாலே நாம வந்து மீண்டும் பந்தப்பட்டு விட்டாலே, கர்ம பந்தனத்திற்கு நாம உட்பட்டு விட்டால் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த உலகத்துல வந்து நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். சோ அதனால மீண்டும் இந்த துக்காலயத்துல வந்து போக போக இருக்கக்கூடிய இந்த டைம் ஸ்லாட் இன்னைக்கு விட நேத்து நல்ல நாள் தான், இன்னைக்கு விட நாளைக்கு விட இன்னைக்கு நல்ல நாள். அதாவது எப்பவுமே வந்து நம்ம வந்து போக போக இன்னும் வர்ஸ்ட் சுச்சுவேஷன் தான் பார்ப்போமே ஒழிய மேன்மையான சுச்சுவேஷன் கிடைப்பது என்பது அரிதானது. கலியுகத்துல வந்து இறுதியில வந்து வரப்போகிற கல்கி பகவானாக பகவான் வரப்போகின்றார் இல்லையா? சோ அப்போ வந்து எல்லாமே வந்து சக்கன் தான், எதுவுமே வந்து அங்க எதுவுமே இருக்காது. சோ இப்பவே இதுவே ஒரு நல்ல தர்மம் இருக்கக்கூடிய டைம் தான். நாம எல்லாருமே இந்த வாழ்ந்துட்டு இருக்க டைமே வந்து இஸ் பெட்டர் ஃபேஸ். ஆஃப்டர் 10,000 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோயேன், இங்க என்ன இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. இட் வில் பி வெரி வர்ஸ்ட் சுச்சுவேஷனா தான் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த சூழ்நிலையில நம்ம திரும்பி வராம இருக்கிறது என்பது பகவானுடைய கையில இருக்கு. அதற்கேற்றாற் போல நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு என்ன விதை விதைக்கணும் இப்போ அப்படிங்கிற அந்த நாலேஜ் நம்ம வந்து அக்வயர் பண்ணிக்கணும். சோ துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, அதான் கர்ம பந்தனத்திற்கு நாம வந்து கட்டுப்படுவதில்லை, அதுல இருந்து நமக்கு விமோக்ஷனம் என மிக உயர்ந்த பக்குவ நிலையை அவன் அடைகின்றான். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது ஆக்சுவலி. ஸோ எவ்வளவு அழகா விளக்கியிருக்காங்க. இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நாம கண்டிப்பாக அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நாம வந்து விலகிதான் நிற்க வேண்டும். எஸ். பிரம்ம பூத பிரசன்னாத்மா நசோசதி ந காங்ஷதி சமக் சர்வேஷு பூதேஷு மத் பக்தும் லபதே பராம். எஸ், இவ்வாறு அந்த ஞானத்தை பெற்ற ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகத்தில் நிலை பெற்றவன் ஆகின்றான். அந்த உணர்வு வரணும்னா அவனுடைய பக்குவ நிலை வந்து எவ்வளவு ஹையர் லெவலா இருக்கணும். அவன் சமாதி நிலை பிரம்ம நிலையை கண்டிருப்பான். உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து, சோ அந்த நிலை போகும்பொழுது சமாதி நிலைதான், இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எந்த சூழ்நிலையிலுமே அவன் வந்து கவலைப்பட மாட்டான். வர்ஸ்ட் சுச்சுவேஷன்ல இருந்தா கூட அதுக்காக அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலங்க மாட்டான். எதையும் அடைய வேண்டும் என்பதும் விருப்பம் இருக்காது. இந்த உலகத்துல நாம எதை அடைஞ்சாலுமே அது எல்லாமே யூஸ் பண்ணி இங்க விட்டுட்டு தான் போகணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு 30 lakhs 40 lakhs கொடுத்து ஒரு கார் வாங்குறோம்னாக்கா இன்னைக்கு நம்மளுடைய உயிர் இருக்கு, நாளைக்கு நம்ம உயிர் இருக்குமா இல்லையான்றது இட் இஸ் a பிக் கொஸ்டின் மார்க் இல்லையா? நிறையவே ஓனர்ஷிப்பா கூட இருக்கலாம் நம்ம வந்து, ஆனா அதை நம்ம எல்லாமே கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக முடியுமா? கிடையவே கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு தான் போறோம். ஜென்ரலா பொதுவா பேசுறது, பாமரனாக பேசு அந்த இது வேற, ஆனா இதை ரியலைஸ் பண்ணி பேசுற விதம் என்பது வேறு. சோ அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அவ்வாறு இருக்க நாம் எதுக்கு கவலைப்பட போகின்றோம் இல்லையா? எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதும் இல்லை. ஒருவருக்கு இந்த ஞானம் என்னும் இந்த ஞானத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கின்றார்களோ இதுக்கு மேல அவங்க என்ன அடையணும்ன்றது கூட அவங்களுக்கு எந்த விருப்பமும் கூட இருக்காது. எல்லா உயிர் வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அப்படிப்பட்ட நிலை வரும் பொழுதுதான் நம்ம வந்து நண்பனையும் விரோதியும் ஒரு போல நடத்தக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தானா வரும். சோ இந்த நிலை உணரக்கூடிய அந்த தன்மை, அந்த மனப்பக்குவம் நமக்கு வந்துட்டாலே we will not see any enmity.
யார்கிட்டயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிருப்தியோ வெறுப்போ எதையுமே நம்ம வந்து காட்ட மாட்டோம். நமக்கு எல்லார்கிட்டயுமே வந்து அன்பா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தான் நம்ம வந்து விரும்புவோம். அதே தான் நம்ம வந்து அவர்களிடத்திலையும் வந்து வெளிப்படுத்துவோம். ஸோ இந்த மனசுதான் நமக்கு வரணும். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை வந்து அடைகின்றான். ஸோ இதை நம்ம ஈஸியா அடையணும்னாக்கா நம்ம பக்தியில போனா மட்டும்தான் நம்மளால முடியும். எஸ் 55 வாசிங்க மாதா. பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதகா ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். எஸ், பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழு முதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். ரொம்ப அருமையான ஸ்லோகம். உள்ளது உள்ளபடி நாமளே உணரணும். ஸோ வென் வி ரியலைஸ் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸி. ஆனா அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமலே நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணா மட்டுமே பகவானை சதா சர்வகாலமும் ஆழ் மனசுல நம்மளால வந்து எடுத்துட்டு போக முடியும். ஸோ நம்ம அந்த பகவானுடைய நாமங்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஓம் என்பது பகவானுடைய ஸ்வரூபம். அந்த சிலபல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி 7th சாப்டர் 9th சாப்டர்ல எல்லாம் படிச்சாச்சு. நமா ஓம் நம மா என்றாலே பார்த்தீங்கன்னாக்கா மா மீன்ஸ் நான் என்பது அர்த்தம். நான் என்றாலே இல்லை என்ற அர்த்தம். அதாவது நான் இல்லை அப்படின்னாக்கா இல்லை நான் என்றால் என்ன அர்த்தம்னாக்கா நாம வந்து இந்த உடல் அல்ல அப்படிங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிசிக்கல் பாடி ஐடென்டிபிகேஷனே இல்லை. ஐ எம் நாட் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். வாசுதேவ பாகவதம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா பகவதா அப்படின்னாலே பாத்தீங்கன்னாக்கா த ஹையஸ்ட். அதுக்கப்புறம் வந்து வாசுதேவருடைய மகன் வசுதேவருடைய மகனான வாசுதேவன். ஸோ அதுதான் நம்ம அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்கே. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுண்டு ஸோ வி நீட் டு அதாவது நான் என்பது ஒரு அகங்காரம். அந்த அகங்காரத்தை விடுத்து பகவானுடைய பாதங்களில் நாம் சமர்ப்பணமாகுவதுதான் ஓம் நம பகவதே வாசுதேவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஸோ உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்ன இருக்கோ அதை அப்படியே புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. அகங்காரம் என்பது நான், அதை நம்ம கண்டிப்பாக விட வேண்டும். அதை விடணும்னா நம்ம பக்தியில போனாலே ஆட்டோமேட்டிக்கா அது நம்மள நன்னால விலகிடும். ஸோ அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஸோ பகவானுக்கிட்ட நம்ம வந்து அந்த பந்தத்தை ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டுக்கு செல்வதற்கான மார்க்கமும் பகவானே நமக்கு வழங்குவார். எஸ் 56 வாசிங்க. சர்வ கர்மாண்யபிசதா குர்வானோ மத்வா வியாபஸ்ரயகா மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எஸ், எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அதாவது இது அக்கர்மிஸ் இல்லையா? ஸோ பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா ஜட செயல்கள் ஜட உலகத்தை படைப்பது, அதனுடைய மெயின்டைன் பண்றது, அதுக்கப்புறம் வந்து அழிவு இது எல்லாமே வந்து அனிலேஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கண்ட்ரோல்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஆன்மீக உலகமும் அவருடைய கண்ட்ரோல்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவர் எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா பார்க்கடலிலும் படுத்து தூங்கிட்டு இருக்கார் இல்லையா? ஸோ லக்ஷ்மி தாயாரையும் நித்திய சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா விதமான செயல்களிலும் அவர் ஈடுபட்டிருப்பார். ஆனால் உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அவருக்குன்னு எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியமும் எதுவும் கிடையாது இல்லையா? அகர்மமான அந்த நிலைதான். ஸோ எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ், அதாவது பாத்தீங்கன்னா நாம பக்தி தொண்டுல போகும்பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரட்சணை என்பது பகவான் கிடத்திலிருந்து வந்து விடுகின்றது. அவருடைய கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். நித்தியமான இடம் எது? வைகுண்டம். அந்த இடத்தை வந்து அவன் அடைய முடியும். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டாலும் அந்த செயல்களுக்கு அவன் பந்தப்படுவது கிடையாது. ஏன்னா அந்த பலன்கள் மேல் அவனுக்கு பற்றுதல் என்பது கிடையாது. எஸ் 58 வாசிங்க. மத்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான்
न रोष्यसि विनङ्क्ष्यसि. எஸ். இனிமே வரக்கூடிய ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப அற்புதமான மீனிங். கொஞ்சம் எல்லாருமே கவனமா கொடுத்து கேளுங்க. ஸோ நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், அதாவது பாத்தீங்கன்னா நாம சதா சர்வகாலமும் பகவானுடைய நாமங்களை சொல்லி அவருடைய உணர்வில் நம்ம என்னைக்குமே மனசுல வந்து நிலைத்திருந்தால், அவருடைய கருணையால் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். எந்த அப்டக்கல் வந்தாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணிட்டு முன்னாடி போயிடலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து சொல்யூஷன். இந்த சாப்டர் நீங்க நல்லாவே படிக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வீட்டுல பேலன்ஸ் பண்ண முடியல, குழந்தைகளை வந்து நல்ல வழியில எடுத்துட்டு போய் இப்போ அடலன்ஸ் ஏஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளை வளர்ப்பது இப்ப இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு மிகவும் கடினமான சூழ்நிலை. ஸோ அவங்கள நல்ல வழியில எடுத்துட்டு போக முடியல நமக்கு. அதே மாதிரி வேற சில விஷயங்கள், பிசினஸ் இஷ்யூஸ், ஃபேமிலி இஷ்யூஸ், ஸோ அதாவது மெடிக்கல் இஷ்யூஸ், இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் பல்வேறு நமக்கு வந்து நிறைய, அதாவது பாதிப்பு என்பது எந்த விதத்துல வரும்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நாம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாமே தடை கற்கள் தான் இல்லையா? முன்னாடி எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கம் தெரியல, அதை பேலன்ஸ் பண்ணிக்கவும் தெரியல, அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசும் இல்ல, தைரியமும் இல்ல, அந்த மாதிரி ஒரு இந்த சூழ்நிலையை வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறனும் இல்ல. இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் இருக்கும் பொழுது நாம வந்து பகவானுடைய உணர்வில் மட்டும் நம்மளை நிலை நிறுத்தி கொண்டு விட்டால் ஆட்டோமேட்டிக்லி இந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எதிர்த்து நம்ம நின்று வந்து முன்னாடி போகக்கூடிய அந்த மார்க்கத்தையும் நம்மளால பார்க்க முடியும். பகவானுடைய கருணையால் அனைத்துமே நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா நகரக்கூடிய அந்த நிலையை நம்ம உணரலாம். ஆனால் அத்தகு உணர்வு இன்றி பகவான், அதாவது பக்தி உணர்வு இன்றி, இது 100% ரைட் தான். யார் ஒருத்தர் பக்தி உணர்வு இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு பயம் என்பது தானாக இருக்கும். எவ்ரிதிங் இஸ் ஐ எம், நான் தான் டூயர் அப்படிங்கிற அந்த ஆணவம் என்பது இருக்கும் அவர்களுக்கு. அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் நீ செயல்பட்டால், அதாவது இது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். நமக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரக்ஷன் என்பது கண்டிப்பாக உண்டு, அழிவு என்பது கண்டிப்பாக உண்டு. அதாவது அந்த சூழ்நிலையை நம்மளால எதிர்கொள்ள முடியாமல் அதுல போய் சிக்கிக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வெளியே மீள முடியாத அந்த துயரத்துல நம்ம வந்து ஆழ்ந்து விடுவோம். அதனால வந்து எப்பொழுதுமே பக்தியில நம்ம போகும் பொழுது எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையும் நம்ம வந்து ஈஸியா கடந்து போக முடியும், எதிர்கொள்ள முடியும். அந்த தைரியம் வந்து நமக்கு வந்து பக்தி கொடுக்கின்றது. எஸ். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. எஸ். ஜடசக்தியால் செய்யப்பட்ட எந்திரம். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்து இந்த ஜடசக்தியால் செய்யப்பட்ட 24 பண்புகளால் ஆனதுதான் இந்த எந்திரம், இந்த உடல் கஷேத்திரம். அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்கள். ஸோ இந்த கஷேத்திரத்துல வந்து நம்ம கஷேத்திரக்குனா வந்து உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை பயணம் பாத்தீங்கன்னாக்கா பிறந்தது முதல் இறக்கும் வரை அவரவர் இதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். ஸோ நம்மள வந்து வழி நடத்துறது அவர் தான். ஆனா நம்ம குணாதிசயத்தை வந்து ஓவர் ரூல் பண்ணி நம்ம வந்து உள்ளுக்குள்ள சொல்லக்கூடிய நல்வழியை நம்ம பயன்படுத்தாம போனாக்கா கண்டிப்பா அதனுடைய பலன்களையும் நாம தான் வந்து ஏற்றுக்கொள்கின்றோம். ஸோ இங்க உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு, இந்த பாதை நமக்கு நல்லதுன்னு உள்ளுக்குள்ள ஒண்ணு சொல்லிட்டு இருக்குனாக்கா அந்த பாதையில செல்வது என்பது நமக்கு உசிதமான செயல். அதை விடுத்து நாம வந்து ரஜோகுணத்திலேயோ தமஸ் குணத்திலேயோ இருந்துண்டு நமக்கு அந்த குரோதம், கோபம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேராசை எல்லாத்தையுமே உபயோகப்படுத்தி நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு அழிவு பாதைக்கு தான் நம்மள நாம எடுத்துட்டு போறோம்ன்றத வந்து புரிந்து கொள்ளணும். எஸ். 62 வாசிங்க. சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் பரம் சாந்தம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். எஸ். அதாவது பாத்தீங்கன்னா அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அதாவது நாம் எப்பொழுதுமே பரம்பொருளுக்கு முழுமையாக சரணடைய வேண்டும். அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். அதாவது வைகுண்டம் போகிறதுக்கும் நமக்கு மார்க்கம் உண்டு. அவருடைய கருணை இருந்தால் நமக்கு வந்து டிவைன் பீஸ், அதாவது இந்த உலகத்திலே வாழும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாவாகி பாத்தீங்கன்னாக்கா நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் இறுதியில அவருடைய இடத்துக்கு சென்று சேர்கின்றோம். ஸோ இது வந்து நம்ம சரணாகதி அடையும் பொழுது. ஆனா சரணாகதி அடைவதற்கு நமக்கு 2 குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஒன்று
அவரை நம்ம முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்வது, இஸ் த சுப்ரீம் அத்தாரிட்டி என்று ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வேண்டும். 2வது நம்பிக்கை வேண்டும். இந்த 2ம் இருந்தாதான் நமக்கு நெக்ஸ்ட் நம்ம மனதளவுல பகவானுடைய பாதங்களுக்கு நம்மள நாம சமர்ப்பிக்க முடியும். அது வரைக்கும் சமர்ப்பணம் என்பது 100% கிடையாது. நம்ம சொல்லலாம் பகவானுக்கு நான் என்ன முழுமையா அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக இருக்காது. ஆனா அக்செப்டன்ஸ், இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் அவர் சொல்றது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை, ஸ்ரத்தையோட நம்ம கேட்டு அதை வந்து அதுல வந்து நம்ம வந்து நம்பிக்கையோடு எடுத்து செல்லக்கூடிய அந்த 2 பக்குவ நிலைகளை நாம் அடைந்தால் மட்டுமே சரணாகதி அடையக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்வோம். இது 2ம் இல்லைன்னா அந்த நிலைக்கு நாம போக மாட்டோம். எஸ் 63. इदिदे ज्ञानम् आख्यातं कुख्यात् कुख्यधरं मया विमृश्य तत् अशेषेण यदेच्छसि तदा गुरु. எஸ் குய்யா அப்படின்னாக்கா நம்ம ரகசியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். குய்யதரம் என்பது மோர் கான்ஃபிடென்ஷியல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா குய்யா என்பது நான் ஒரு ஆத்மா, உடல் அல்ல, அதை பற்றி சாங்கிய யோகத்தை பற்றி சொல்வதுதான் குய்யா. குய்யதரம் என்பது என்னன்னாக்கா நம்ம எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறது 9th 10th சாப்டர்ல எல்லாமே விதையளிக்கும் தந்தை, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அவருடைய விராட் சொரூபம், இது எல்லாத்தையுமே. அது குய்யதரம், அது த மோர் கான்ஃபிடென்ஷியல். குய்யதமம் என்று ஒன்று உண்டு, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், நான் மிக மிக ரகசியமான அறிவு. அது என்னன்னாக்கா பகவானுக்கு எவ்வாறெல்லாம் நாம் கைங்கரியம் செய்ய முடியும், ஹவு வி கேன் சர்வ் த லார்ட், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா குய்யதமம். ஸோ இப்போ வந்து நாம ஆன்மா, அதுக்கப்புறம் வந்து நாம எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்தவங்க அப்படிங்கிற அந்த அந்த ரகசியம். இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இவ்வளவு 18 சாப்டர்களுமே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அவ்வளவு உபதேசம் செஞ்சிருக்கார் அர்ஜுனருக்கு பகவான். ஃபைனலா கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. உனக்கு நல்லதும் எது சொல்லியிருக்கேன், இது இந்த வழி போனா நீ என்ன ஆவ, இந்த வழி போனா என்ன ஆவன்றது கிளியரா உனக்கு ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டேன். இப்போ நீ வந்து யோசிச்சு நீ எந்த வழியில போனோன்றத நீ தான் டிசைட் பண்ணணும்ன்றத வந்து கிளியரா வந்து கொடுத்துருக்காரு. இதுல இருந்தே ஒன்னும் தெரியறது, பகவான் யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோர்ஸ் பண்றதே கிடையாது. ஃப்ரீ வில் இஸ் கிவிங். ஆனா நாம தான் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறோம். எஸ் 65. மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. எஸ், எப்பொழுதும் பகவானை பற்றி நினைத்து அவருக்கு பக்தனாகி அவரை வழிபட்டு நமது வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவான் ஆழ் மனசுல, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து வேற எங்கெங்கயோ உங்களுடைய மனம் ஓடின்னு இருக்கும் இல்லையா. அதாவது நமக்கு எப்பவுமே வந்து 2 விதமான செயல்பாடுகள் நடந்துட்டே தான் இருக்கும். ஒன்னு ஃபோக்கஸ்டா பண்ணிட்டு இருப்போம், இன்னொன்னு டைவர்ஷன்ல போயின்னு இருக்கும். ஸோ அவ்வாறு இருக்கும்போது வீட்டுல கூட சரி வெளியிலயும் சரி நம்ம வந்து பௌதீக செயல்களை நாம் ஈடுபட்டு இருந்தாலும் ஆழ் மனசுல சதா சர்வ காலமும் ஆத்மாவில வந்து உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயத்துல வந்து பகவானை நிலை நிறுத்தி நம்ம அவர் மேல மனசை வைத்து எல்லா செயல்களையும் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நாம உன்னதமான பக்தன் ஆகின்றோம். அவரை வழிபட்டு அவருக்கு நம்ம வந்து வந்தனைகள் செய்து வணக்கங்களை சமர்ப்பிக்கும். இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. சோ இந்த மாதிரி நம்ம கைங்கரியங்களை செய்யும் பொழுது பகவானுடைய ஸ்தலத்திற்கு நாம கண்டிப்பாக சென்று சேர்கின்றோம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் எனதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். இது அவருக்கு நாமளும் வந்து ஒரு பிரியமான நண்பனாகி இந்த சத்தியத்தை அவர் வழங்கியிருக்கின்றார் அர்ஜுனருக்கு. இது நமக்கும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ளிகபிள் தான். ஆனா இந்த மாதிரி நிலையை நாம வந்து அனுஷ்டனம் பண்ணும்போது மட்டும்தான் அது அப்ளிகபிள். சோ சதா சர்வகாலமும் பகவானுடைய நினைவில் இருந்து கொண்டு நம்முடைய கடமைகளை செய்தால் ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா பகவான் இடத்துக்கு சேர்கின்றோம் என்ற உத்தரவாதத்தை அது நமக்கும் சேர்த்துதான் சொல்லியிருக்கார். எஸ் 66. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசக. சோ எல்லாவித தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. தர்மங்கள் என்றால் என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். அதாவது பாத்தீங்கன்னா அனைத்துமே பகவானுடைய பாதங்களுக்கு சமர்ப்பித்தல். நாம செய்யக்கூடிய தர்மங்கள் என்றால் அவர் அர்ஜுனன் செய்யக்கூடிய அந்த போர்க்களத்தில் அவர் போர் புரிந்தார் என்றால்
அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே வந்து பகவான் பாதங்களுக்கு சமர்ப்பித்தல். எதுக்குமே நம்ம வந்து பந்தப்பட்டு கொள்ளக்கூடாது. அதே மாதிரிதான் நாமளும் இப்போ வந்து நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்யறோம். ஆனா அதனுடைய பலன்கள் அனைத்தையும் பகவான் பாதங்களில் சமர்ப்பணம். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நமக்கு எதுவுமே தேவையில்லை. வி டோன்ட் வாண்ட் எனிதிங். அதுல பந்தப்படுத்திக் கொள்ள தேவையில்லை. சோ என்னிடம் மட்டுமே சரணடை அப்படின்னு சொல்லிட்டார். பகவானிடத்தில் சரணடைய வேண்டும் நாம். உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதேன்னு சொல்லிட்டார். சோ நமக்கும் சேர்த்துதான், நாமளும் பயப்பட தேவையில்லை. நமக்கு எந்த பாவ விளைவுகள் வந்தாலுமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அதை பகவானே பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம கடமையை மட்டும் நம்ம வந்து செய்யணும். எஸ் 67 வாசிங்க மாதாஜி. இதம் தே நாத பஸ்காய நாபக்யா சதா கதாச்சன நசாசுஷ்ரூஷவே வாச்யம் ந சமாம் யோ அப்யசூயதி. எஸ், இந்த ரகசிய ஞானம், பகவத்கீதை என்னும் இந்த ரகசிய ஞானத்தை யாருக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றார் பகவான். தவம் இல்லாதவர்களுக்கு, அதாவது உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இந்த 3 தவங்களும் இல்லாதவர்களுக்கு, பக்தி இல்லாதவர்களுக்கு, அதாவது பக்தியே கடவுள் ஒருத்தர் இல்லை அப்படின்னு இருக்காரா இல்லையா எந்த யோசனையுமே இல்லைல்ல, அப்படிப்பட்டவர்கள் பேசிக்கலி வெரி மச் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்களுக்கே, வெறும் அதாவது ரொம்பவுமே போதைக்கு அடிமையாகி அவங்களுக்கு நம்ம எது சொன்னாலுமே ஏறாது, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு. இவங்க எப்படின்னாக்கா கடவுள் இருக்காருன்னு தெரியும், எல்லாமே புரியும், ஆனா சோம்பேறித்தனத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்ய மாட்டாங்க. ஸோ they'll feel very lazy to do the பூஜா ஆல்சோ. ஒரு 5 நிமிஷம் கூட பகவானுக்கு சேவிக்கணும் அந்த இதெல்லாம் இருக்காது. என் மீது பொறாமை உள்ளவருக்கோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பொறாமை உள்ளவர்கள் ஒருத்தர் தான், நாத்திகவாதிகள் தான். ஸோ அவர்களுக்கோ ஒரு பொழுதும் இது விளக்கப்படக்கூடாது. இந்த 4 விதமான மனிதர்களுக்கு நாம வந்து பகவத்கீதை என்னும் இந்த ஞானத்தை நாம வழங்கவே தேவையில்லை. நீங்க அவங்களுக்கு பிடிச்சு சொல்லி கொடுத்தா கூட அது அவங்களுக்கு வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமே இருக்காது. இட்ஸ் வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால வந்து நம்ம அந்த வேல்யூபிள் டைமை வந்து பகவானுடைய கைங்கரியத்துல நம்ம ஈடுபடுத்தலாம். ஸோ இந்த வேணும்னே நம்ம வந்து அதாவது தூங்குறவனே எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நம்ம எழுப்ப முடியாது. அதே மாதிரிதான் இப்படிப்பட்டவர்கள், சில பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு பக்தியினுடைய வேல்யூ தெரியும், ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ அது வந்து பிகாஸ் ஆஃப் த பாடிலி ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையோடு அவங்க வந்து நிறைய ஐக்கியமாயிட்டு அதுக்கு தான் நிறைய ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, அந்த மாயையிலே இருந்துட்டு. இதுக்கு ப்ரையாரிட்டி லெஸ்ஸா இருக்கும். ஸோ சில பேர் சொல்லுவாங்க பக்தி வந்து வயசான பிறகு பண்ணிக்கலான்னுவாங்க. ஸோ இப்ப இருக்க பிள்ளைகளும் அதான் சொல்றாங்க, நீங்க எல்லாம் இப்ப பண்றீங்க, நாங்களும் உங்க வயசு வந்த பிறகு பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆனா வயதான பிறகு நமக்கு என்ன உபாதைகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சமயத்துல நம்ம வந்து கடவுளை நினைப்போமா, நம்ம உபாதைகளை நினைப்போமா, அதுவும் தெரியாது. இன்னொன்னு வயதா எப்போ மரணம் என்பதே நமக்கு தெரியாது இல்லையா. எப்பொழுது அது சிறு வயதிலும் ஏற்படலாம், அது மிடில் ஏஜ்லயும் ஏற்படலாம், வயதான பிறகும் நமக்கு மரணம் வரலாம். ஸோ இந்த பிறவினுடைய பயனே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா உபயோகப்படுத்தி கொள்ளாமலே வேஸ்ட் பண்ணிட்டு போறோம். ஸோ இந்த 2 உண்மைகளை நம்ம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால பக்தி செய்வதற்கு வயதே கிடையாது. பிறந்ததுல இருந்தே நம்ம வந்து பக்தி பண்ணலாம், ஆனா நமக்கு மனசு பக்குவம் வேணும், அது ரொம்ப முக்கியம். எஸ். யா இதம் பரமம் குக்யம் மத் பக்தேஷ் அபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத் அய சம்சயகா. எஸ் 969 வாசிச்சிருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. நசதஸ்மாத் மனுஷ்யேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தமக பவிதா நச்சமே தஸ்மாத் அன்யத் பரிய பிரியதரோ புவி. எஸ், இந்த பரம ரகசியத்தை, அதாவது பகவத்கீதை என்னும் இந்த ஞானத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு, பகவானுடைய பக்தர்களுக்கு யார் இதை விளக்குகின்றார்களோ அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு, அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து தூய பக்தி தொண்டு, இப்ப பிரபுபாதர் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய கைங்கரியம் பண்ணிட்டு போயிருக்கார், எவ்வளோ ப்ரீச்சிங் பண்ணியிருக்கார் அவர் வந்து. அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படிங்கிற அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரவாதம் கொடுக்கிறார், உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான்.
அப்படி வந்து அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் போய் சேர்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து இங்க உறுதியாக சொல்லப்பட்ட ஸ்லோகம். நெக்ஸ்ட் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட இந்த ரகசியத்தை ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டார். ஸோ ஒருத்தருக்கு வந்து பகவத்கீதையை சொல்லி கொடுக்கறதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு கிரேட் அப்படிங்கிறத வந்து இந்த 2 ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படிங்கறது வந்து பகவான் வந்து சொல்கின்றார். ஸோ நாம இப்ப இது கேட்டோம், இன்னொருத்தருக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இது தெரியப்படுத்தணுன்றதே அதுவும் ஒரு பெரிய கைங்கரியம். இப்ப சொன்னவங்களுக்கு சொல்றாங்க, இனிமே கேட்கறவங்களுக்கும் வந்து சொல்ல போறார் பகவான். ஸோ நீங்க எல்லாம் லிசன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதனால என்ன நன்மை அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க போறோம். 70 வாசிமா. இமம் தர்மம் சம்வாதம் ஆவயோ ஞான யன்யேன தேனாகம் இஷ்டக்ஸ்யாம் இதிமே மதிகி. எஸ், இந்த புனிதமான அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண அர்ஜுன என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய இந்த புனிதமான உரையாடலை யார் ஒருவன் கற்கின்றானோ அவன் தனது அறிவால் அவனுடைய அறிவால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தால் என்னை வழிபடுகின்றான், அதாவது பகவானுக்கு சேவை செய்கின்றோம் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து அறிவிக்கின்றார். சோ இதை கேட்பவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் பாவ விளைவுகள் இருந்து மோட்சம் உண்டு. அதுவும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல வர்றது. சோ இதை சொல்றவங்களுக்கும் நன்மை உண்டு, கேட்பவர்களுக்கும் நன்மை உண்டு. சோ பகவத்கீதை படிக்கிறதுனால என்ன லாபம் அப்படிங்கறது வந்து நம்ம இந்த 18th சாப்டர் ரொம்பவுமே அற்புதமான சாப்டர். நீங்க கண்டிப்பா எல்லாருமே வாசிக்கணும். எஸ், 71 வாசிங்க. ஸ்ரத்தாவான் அனசூஸ்யசன் சுணுயாத் அபியோ நரக சோ அபிமுக்தக் சூபாஷ் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மனாம். சோ மேலும் ஒருவர் நம்பிக்கையோடு, ஸ்ரத்தாவன் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை, பொறாமையின்றி. சோ பொறாமை என்ப குணம் வந்து நம்மளால விலக்கி வைக்கணும். அது தவிர்த்து எல்லாத்தையும் நம்மளால விளக்க முடியும். பொறாமை, a person has to decide to leave that. சோ இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் சேர்ந்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா புண்ணியமான உலகங்களுக்கு செல்வதற்கான மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. சோ இந்த பகவத்கீதை கேட்பதால் ஸ்ரத்தையோட கேட்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா முழு பக்தியோடவும் அதுக்கப்புறம் நம்பிக்கையோடையும் வந்து பகவத்கீதையை நம்ம கேட்கணும் பக்தியோடு. அவ்வாறு கேட்கக்கூடிய அந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாவ விளைவுகள் இருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கின்றது. எஸ். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக சம்ஸ்ருதிர்லப்தா த்வா பிரசாதான் மயாச்சுதஹ அர்ஜுன உவாச்ச சிதிதோ அஸ்மி கத சன்னேஹ. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக சம்ஸ்ருதிர்லப்தா த்வா பிரசாதான் மயாச்சுதஹ சிதிதோ அஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. கரிஷ்யே வச்சனம் தவ. இதெல்லாம் கேட்ட பிறகு சொல்றார், என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா அதாவது பாத்தீங்கன்னாக்கா கன்ஃபியூஷன்ஸ் கலக்கங்கள் எல்லாமே போயிடுது இப்போ எனக்கு. சோ நீங்க என்ன சொல்றீங்களோ அதை எழுந்து நான் செய்ய போறேன் அப்படின்றது வந்து கரிஷ்ய வச்சனம் தவ. அதாவது பகவான் என்ன சொல்ல போகிறாரோ அதை நான் செயல்படுத்த போகின்றேன் அப்படின்றாரு. சோ எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது, தங்களுடைய கருணையால் நான் நினைவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு நேரம் கன்ஃபியூஷன் அதுல எல்லாம் இருந்தார் இல்லையா, நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன், தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். சோ அதுதான் வந்து நான் தயாராயிட்டேன்னு சொல்றாரு ஆக்சுவலி. எஸ், 74 75 ரெண்டு வாசிங்க மாதாஜி. சஞ்சய உவாச்ச சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய மகாத்மனகா சம்வாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோம அர்ஷனம் ஏதத் முக்கியம் அகம்பரம் யோகேஸ்வரா கிருஷ்ணா சாட்சாத் கதயத ஸ்வயம். இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய மகாத்மனः ஸ்வம்வாதமிஷ்டௌத்ரம் அத்புதம் ரோமர்ஷனம் வியாச பிரசாதஸ்ருத்வா நேத் குஹ்யமஹம் பரம்
யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணஸ்ததா சாக்ஷாத் யத ஸ்வயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கிருஷ்ண அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாவுக்கு இடையிலான சஞ்சயன் வந்து இப்ப வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்கின்றார். இவர்கள் இருவருக்கும் மத்தியில நடந்த இந்த உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம், அதாவது மெய் சிலிர்த்து போகின்றார் சஞ்சயன் வந்து. வியாசதேவருடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த திவ்யமான கண்கள் கிடைக்கின்றது இல்லையா, அந்த அரண்மனையிலேயே உட்கார்ந்துட்டு போர் முனையில என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்கான அந்த கண்களை வந்து வியாசதேவர் வந்து கொடுத்திருக்கார். யோகங்களின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். So swayam he has seen, visualized அப்படிங்கிறது வந்து இங்க சொல்றார். 76 ராஜாம் சம்ஸ்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ரிஷ்யாமி அதாவது பாத்தீங்கன்னாக்கா மன்னனே, கிருஷ்ணருக்கும் அதாவது அர்ஜுனனுக்கும் நடையில் நடந்த இந்த அற்புதமான உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதை நினைச்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன், அவ்வளவு சந்தோஷப்படுகின்றார். அந்த அளவுக்கு அற்புதமான ஞானத்தை வந்து வழங்கி இருக்கின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு. அர்ஜுனருக்கு மாத்திரம் இல்ல, இந்த சமுதாயத்திற்கே இந்த பகவத்கீதை என்பது irrespective ஆஃப் எனி ரிலிஜன், அவங்க எந்த ரிலிஜனா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், இது வந்து ஒரு ஆன்மீக அகராதி. இந்த அகராதியை நாம வந்து படிச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில நம்ம ஏற்றங்களை நம்ம எடுத்து போகிறோம். வேற எந்த வேதத்தையும் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எஸ், எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர்மம. சோ யோகங்கள் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனனும் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 100% செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இந்த 4ம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் சொல்லிட்டார். இப்ப கூட நம்ம பகவான் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட தான் இருக்கார். எந்த ரூபத்துலனாக்கா பாகவதம் ரூபத்துல இருக்கார். சோ நாம வந்து அந்த பாகவதத்தை வந்து அவர் இந்த இந்த உடலை இந்த உலகத்தை விட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இடத்திற்கு செல்லும் பொழுது, வைகுண்டத்திற்கு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவருக்கு வந்து சொல்லிட்டு போனார், என்னுடைய இந்த பாஸ்ட் டைம்ஸ் பத்தி எழுதணும்னு சொல்லிட்டு, என்னுடைய அந்த அவர் லீலைகளை பற்றி எழுத சொன்னார். ஸோ ஏன்னா வியாசதேவர் நிறைய வேதங்களை எல்லாம் ஏற்ற பிறகு கூட அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ஸோ அதனால வந்து நாரதருக்கு சொல்லி அத நாரத மகரிஷி வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவருக்கு சொன்னார். வியாசதேவருடைய குரு வந்து நாரத மகரிஷி. அவர் சொல்ல பிறகுதான் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை ஏற்றினார். சோ பாகவதம் படித்தால், பாகவதம் புக்ஸ் நம்ம வீட்டுல இருக்காருனாக்கா பகவான் நம்ம கூட இருக்கார் என்று அர்த்தம். பாகவதத்தை படித்தால் பகவானோட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். இந்த 2 இதையுமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். எஸ், இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ரொம்ப நன்றி, இவ்வளவு பேஷன்ஸா உட்காந்து கேட்டீங்க எல்லாருமே. ஐ எம் வெரி மச் தேங்க்ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ. ஸோ மை சின்சியர் தேங்க்ஸ் டு மை டீம். ஸோ சீதாராமன் பிரபு, கிருஷ்ணா பிரபு, ராதிகாமா அண்ட் ஐ திங்க் இவங்க கலைவாணி மாதாஜியும் சரி, விஜயகுமாரி மாதாஜியும் வந்து ஸ்லோகம் வாசிச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் ராதிகாமா பேசுமா. எஸ் மேம். ஒண்ணும் இல்ல மேம், ஆல்ரெடி லேட் இல்லையா, ஆல்ரெடி ஸ்டோரி சொன்னா ரொம்ப லேட் ஆயிடும். ஒரு ஸ்டோரி சொல்லிடுங்க சின்னதா 2 நிமிஷம். எல்லாரும் போல்ஸ் பண்ணுங்க, இதுல உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் எதுவும் தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் போல்ஸ் பண்ணுங்க, கடைசியில சீதாராமன் பிரபுஜி வாசிச்சிருவார் ஆன்சர்ஸ் எல்லாமே. யாராவது பேசணும்னு நினைச்சா கூட இந்த செஷன் ஆன பிறகு நான் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதிகமா நீங்க பேசலாம். எஸ் மேம். பிரம்மா வித் கிட்ஸ் சொல்லவா மேம்? அவருக்கு என்ன பண்ணுது சொல்லல இல்லையா? இங்க சொல்லல, நான் சொல்லல. அனன்ய பக்தி அப்ப சொல்லியிருக்கணும், சொல்லல.
நோ ப்ராப்ளம். சோ நம்ம இன்னைக்கு வந்து பாக்குற கதை என்னன்னா பிரம்மரை பத்தி பார்க்கலாம். பிரம்மான்றவர் என்ன பண்ணாருன்றது ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் வந்து அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வராரு நம்ம பூலோகத்துக்கு, அவரோட பிரம்மலோகத்துல இருந்து. அப்போ கரெக்டா என்ன ஆகுதுன்னா, அவர் இங்க வரச்சே கிருஷ்ணரா தான் இருக்கணும், இவர் எப்படியெல்லாம் இருப்பாருன்னு அவர் ஒரு இமேஜினேஷன்ல வராரு. இப்போ பிராமின்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நீட்டா எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும். ஆனா அவர் வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரை பாப்பாரு. அந்த க்ஷணம் அவர் பாக்குறச்சே என்னன்னா, கிருஷ்ணரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒருத்தர் பிளேட்ல இருந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த லெவல்ல இருப்பாங்க. அதுல இன்னொரு ஃப்ரெண்ட், அவரோட இன்னொரு சிநேகிதர் என்ன பண்றாருன்னா, அவரு புளிச்ச மோர் கொண்டு வந்திருப்பாரு. ஏன்னா அவர் ரொம்ப ஏழைனால அது ஒண்டிதான் அவங்க வீட்டுல இருக்கும். அதை வந்து அவர் பாக்குறதுக்கு முன்னாடி கொண்டு வந்த மாதிரியும் இருக்கணும், அட் த சேம் டைம் அவருக்கு ரொம்ப ஆசைனால அவரே சாப்பிட்டுட்ட மாதிரி இருக்கணும்ன்றதால கிருஷ்ணரை பார்க்காம அந்த மோர் ஃபுல்லா வாய்க்குள்ள ஊத்திட்டு முழுங்க போறச்சு கிருஷ்ணருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். நம்ம கிட்ட ஷேர் பண்ணாவர் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரா போயிட்டு அவர் கிட்ட போயிட்டு நேரா நம்ம எல்லாம் இப்படி ஆடுவோம் இல்லையா, இப்படி பண்ற விளையாட்டு சின்ன பக்கம், அந்த மாதிரி கிருஷ்ணர் நேரா அவர் வாய்க்கிட்ட போயிட்டு இப்படி பண்ணுவாரு. அந்த மோர் ஃபுல்லா நேரா கிருஷ்ணர் வாயில போகும். நீங்க அந்த சீனை நினைச்சு பாருங்க. நம்மளே அப்படியெல்லாம் ஆட மாட்டோம். அதை பார்த்த உடனே பிரம்மர் நினைச்சாரு, ஓகே இவர் கண்டிப்பா வந்து ஆண்டவனா இருக்க சான்ஸே இல்லை அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, ஸ்டோரி ஆல்ரெடி டன்னா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப நான் குயிக்கா இதை முடிச்சிட்டேன். சோ அதனால வந்ததுதான். அப்போ உடனே அவர் வந்து இந்த குட்டி கவுஸ் அவர்கிட்ட இருக்கிற எல்லா பசங்களையும் கிட்னாப் பண்ணி எடுத்துட்டு போய் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்த கதை தான் நம்மளோட பிரம்ம சமிதாவோட கதைகள். அதுதான் 5th சாப்டர் கதை. சோ இந்த ஸ்டோரி சொன்னதால நான் அப்போ ஸ்டோரியை மாத்துறேன். அது என்ன கதை? பிராமணன் சொல்லியாச்சு, கில்லர் சொல்லியாச்சு. ஓகே, ஹரிதாஸ் தாக்கூர் கண்டிப்பா இதை சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஹரிதாஸ் தாக்கூர் என்றவர் யாரு அப்படின்னு நம்ம இது வந்து இன்ட்ரடக்ஷன் டு சைத்தன்யா மகாபிரபு. சைத்தன்யா மகாபிரபு என்றவர் யாரு? சைத்தன்யான்றவர் 500 வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா, நம்ம கிருஷ்ணர் திரும்ப வராரு ஒரு யுதத்துல. அவர் சொல்றாரு இல்லையா 4th சாப்டர்ல, யதா யதா ஹி தர்மஸ்ய பவதி பவதி பாரதா, ரைட்? சோ என்ன சொல்றாரு? அப்யுத்தாம தர்மஸ்ய, ரைட்? சோ எவ்ரி டைம் அதர்மம் இருக்கிறச்சு அவர் ஒரு தடவையும் வருவாரு அப்படின்னு. அதனால அவரு சைத்தன்யாவா வராரு. இந்த தடவை வந்து எப்படி அழிக்கிறாருன்னா, கலியுகத்துல நம்ம எல்லாம் மேனேஜ் பண்ணவே முடியாததால நம்ம இங்க இருந்து ஓடி நம்ம கோலோக பிருந்தாவன் போகிறதுக்கோசரம் அவர் நாம சங்கீர்த்தன் கொடுக்குறாரு. அதுல அவருக்கு மிகப்பெரிய டிவோட்டி, அவரை விட பெரியவர் அவரு ஹரிதாஸ் தாக்கூர்னு ஒருத்தர். முஸ்லிம் குலத்துல பிறந்து ஹிந்துவா ஃபுல்லா அவர் பேரே வந்து நாமம் வச்சுதான் நாமா பிரபு அன்வாங்க. ஏன்னா நாமம் ஹரே கிருஷ்ணா மாமந்திரான்றதே வந்து உயிர் இருக்கிற ஒண்ணு. ஏன்னா அதுக்கும் கிருஷ்ணருக்கும் வேற டிஃபரன்ஸே இல்லை. அவர் வந்து ஒரு நாளுக்கு 3 லட்சம் 3 lakh டைம்ஸ் அவர் சொல்வாரு இந்த நாம ஜபம். அப்ப நினைச்சு பாருங்க. அப்படி இருக்கிறச்சே ஒரு முஸ்லிமா இருந்து இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால தாங்கவே முடியாம என்ன பண்றாங்கன்னா, உடனே இவர் அங்க வந்து சாண்ட் காசி அப்படின்றவர் வந்து அந்த டைம் வந்து ஜெனரலா இருக்காரு. ஹுசைன் என்றவர் வந்து அந்த டைம் வந்து ராஜாவா இருக்காரு. சோ உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவரை எடுத்துன்னு போய் ஃபுல்லா போட்டு எல்லாம் 22 ஒரு அந்த நம்ம மார்க்கெட் பிளேஸ் சொல்லுவோம் இல்லையா, சந்துகள் வீதியில போய் அடிங்க அப்படின்றாரு. அவரை போட்டு அடின்னு அடிச்சாலும் அவர் உயிர் பிரியவே இல்லை. ஆனா கடைசியில என்ன சொல்றாங்கன்னா, அவர் உயிர் வந்து பிரியலன்னா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, இவங்க அடிச்சவங்களோட உயிரை எடுத்துடணும்ன்றதால அவர் உயிர் பிடிஞ்ச மாதிரி அவர் மயங்கி விழுந்துட்டாரு. அதனால இந்த நிலைமையில வந்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் அப்புறம் இவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன அப்புறம் மறுபடியும் இவருக்கு உயிர் வருது. அப்புறம் பயந்துடுறாங்க, ஐயோ இவர் வந்து என்ன தந்திரமோ என்ன மந்திரமோ இவர்கிட்ட வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியான வேலை என்ன, ஒரு விபச்சாரி அனுப்புறது. சோ அதனால ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க, இவர் தான் அவரு. ஒன்னும் பண்ணாம இவங்க வந்து இந்த விபச்சாரிய அனுப்புறச்சே, அந்த காலத்துல எப்படின்னா விபச்சாரி எல்லாம் இருந்தா கூட அவங்க வந்து ரொம்ப இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால வந்து அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, அவர் எப்படி பண்றதுன்னே தெரியாம அவர் ஒரு குழப்பத்துல இருப்பாரு. சரின்னு அதுக்கப்புறம் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, சரி ஓகே நம்ம வந்து ஈஸியா பண்ணணும்னா நம்ம வந்து நீ இன்னைக்கு போன 2 நாள் அவர் அனுப்புவாரு. 3ஆவது நாள் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் எப்படி ஒரு தடவையும் போறதுன்னு. அவங்க சொல்றாங்க, சரி நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் என்னோட ஜபத்தை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரின்னு அவங்க வந்து கேட்டு அவர் சொல்ற அந்த நாம ஜபத்திலேயே அவங்களுக்கு வந்து நிறைய பக்தி வந்துட்டு உடனே இந்த மாதிரி காலில் விழுந்து உண்மையை சொல்லிடுறாங்க.
எனக்கு உண்மையா இதெல்லாம் இல்லை, இதுதான் விஷயம். கடைசியில அவங்க வந்து இவரோட மிகப்பெரிய டிவோட்டி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறவங்களையும் நான் இந்த மாதிரி அந்த தீரா என்ற இந்த மாதிரி அவங்கள பார்த்தா அவங்களுக்கு வந்து நல்ல மோட்சம் கிடைக்கும்ன்றது இந்த கதை. அதே மாதிரி எந்த காஸ்ட்ன்றது முக்கியம் இல்லை, ஹிந்துவா கிறிஸ்டியனான்னு, கிருஷ்ணர் காட் இஸ் ஒன்ன்றது நம்மளதுலயும் இருக்கு. அதே மாதிரி அந்த கிருஷ்ணர் தான் கடவுள்ன்றதை இவர் ஃபாலோ பண்ணதால இவர் வந்து நாம ஆச்சாரியான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆறாரு. சோ இதோட ஸ்பெஷாலிட்டி நீங்க பாத்தீங்க. இந்த கதைகள் பாகவதம்ல ஒண்டி இல்ல, சைத்தன்யா சரிதாமிருதம்ல இருக்கும். இப்ப ஏன் பின்னாடி விஷுவல்ஸ்ல இருக்கிறது வந்து வைகுண்ட லோகமோட பிக்சர். சோ இங்க வந்து நாராயணா 400 ஃபார்ம்ல இருக்காரு. ஸ்வரூபியன்றது என்னன்னா அதே ரூபத்துல நம்மளுக்கும் வரும். சோ அதனால நம்ம எல்லாம் கும்பிட்டு அங்க போயிட்டோம்னா அங்க எப்படி கிருஷ்ணர் இருக்காரோ அவ்வளவு அழகு நம்மளுக்கும் வந்துடும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா போட்டிஸ். அண்ட் இன்னையோட நம்ம 18 days முடிக்கிறோம். லெவல் 2க்கு ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க வந்து நம்ம கண்டிப்பா கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா. தேங்க்யூ சோ மச் மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சீதா பிரபு எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ற டேஷ் என்ற அர்ஜுனனை கொன்றதால் அவர் கேசவன் என்று அழைக்கப்பட்டார். கம்சன், பூதனை, திரிவர்த்தனன், கேசி தான் கரெக்ட் ஆன்சர். 76% பண்ணியிருக்காங்க. பௌதிக உலகின் 3 நிலைகள் யாவை? சத்துவ, ரஜஸ் மற்றும் தியாக குணங்கள், சத்துவம், ரஜஸ் மற்றும் தமோ குணங்கள், சத்துவம், துறவு மற்றும் தமோ குணங்கள், சத்துவ, துறவு மற்றும் அசுர குணங்கள், சத்துவ, ரஜஸ் மற்றும் தமோ குணங்கள். 76% அதுவும் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. பகவத்கீதை உபதேசத்தின் சாரம் என்ன? மன அமைதி பெறுவது, யோக கலையை கற்பது, வேதம் கூறும் அறிவை பெறுவது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் முழுமையாக சரணடைவது. வெரி நைஸ். கரெக்ட். 93% பண்ணியிருக்காங்க. சரியா புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா தேவை. அடுத்தது வந்து இந்த ரகசியம் யாருக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது? அறிவை தேடுபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், துன்பப்படுபவர்களுக்கு, கடுமையான அர்ப்பணிப்புள்ள பக்தி சேவையில் ஈடுபடாதவர்களுக்கு, கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டவருக்கும் இல்லை. இதுதான் கரெக்ட் ஆன்சர். இதுவும் 93% பண்ணியிருக்காங்க. அதுவும் சொல்லிட்டாங்க. தேங்க்யூ. அவர் வந்து ரஜகுணத்துடன் செயல்படும் செயல்கள், பெருமுயற்சி. கரெக்ட். போலிக்கூறத்துடன் செய்யப்படும். ஆல் தி அபவ் தி ரைட் ஆன்சர். ஆல் தி அபவ் தி ரைட் ஆன்சர். ஓகே, ரைட். தேங்க்யூ. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. தேங்க்யூ. ஸோ இதோட